ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் லெவல் 2 வகுப்புக்கு வரவேற்குது. இது வந்து ப்ரீ பக்தி சாஸ்திரி. மாதாஜி மியூட்ல இருங்க மாதாஜி. ப்ரீ பக்தி சாஸ்திரியோட லெவல் 2க்கு வந்திருக்கோம் நம்ம. இனிமே லெவல் 3, லெவல் 4 எல்லாம் இருக்கும். மெதுவா நம்ம வந்து இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்போ வந்து இப்போ வந்து நம்ம பிராணத்தி பாடலாம். இப்போ யார் ஜபம் எடுத்தாலும் அவளே வந்து பிராணத்தி எடுக்கணும். ஸோ இட் வில் பி ஒரு ப்ராக்டிஸும் ஆயிடும் இல்லையா? எடுமா மாதாஜி. ஐஸ்வர்யா ஹரே கிருஷ்ண தமிழ்ல தான் மாதாஜி. போட்டிருக்கேன். தமிழ்ல தான் போட்டிருக்கேன். அதனால மெதுவா நிதானமா படிக்கும். கஷ்டமே இருக்காது. ஓகே மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஜனशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधाकान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो वदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरुवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। Yes, thank you so much, Mataji. हरे कृष्ण माताजी. Practice பண்ணிருக்கேன் இல்லையா? ஆமா மாதாஜி. I can make out. அது எனக்கு நல்லா தெரியுது. பிராக்டிஸ் பண்ண இவ்வளவு இதா வராது, ஃப்ளூயண்டா வராது. அண்ட் ஃபர்ஸ்ட் லெவல்ல இப்பதான் செகண்ட் லெவலுக்கு வந்திருக்கு இல்லையா? இவ்வளவு நல்லா வருதுன்னா யூ ஆமா. வெரி நைஸ். Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இது போயிடலாம். தெரியுதா ஸ்கிரீன்ல 2.13 வரணும் நமக்கு.
நான் வேற என்ன பண்ணியிருந்தேன் பக்கத்துல வந்துருச்சு. கிருஷ்ணா. ஐயோ அதுல உள்ளது மட்டும் அவ்வளவா? மாதாஜியை மியூட்ல இருந்து அன்மியூட் பண்ணிட்டு இருக்கா தெரியல. ஹரே கிருஷ்ணா. 2.13 ராமா கிருஷ்ணா. எத்தனை 12. சரி 2.13. பெரிய பர்பட்டா இருந்தது. வேறதான் படிச்சேன். அந்த செல்வம் பிரபுஜி படிச்சார் இன்னைக்கு லாஸ்ட் டைம். 2.13 சுக்லாம்பரதரம் ஐஸ்வர்யா மாதாஜி தான். நான் அல்பபெட்டிக்கலாவே போறேன்னா ஃபர்ஸ்ட் ஐஸ்வர்யா மாதாஜி, அப்புறம் ஜெயந்தி மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி, ரமேஷ் பிரபுஜி, சாந்தி மாதாஜி, சாஸ்வதா மாதாஜி, அப்புறம் சிவசக்தி மாதாஜி. ஓகே, அந்த ஆர்டர்ல எல்லாம் ஆல்பபெட்டிக்கலா வந்திருக்கு எனக்கு இந்த இதுல பார்ட்டிசிபென்ட் லிஸ்ட்ல. ஸோ அக்கார்டிங்லி ஐஸ்வர்யா மாதாஜி ஆரம்பிங்க. ஓகே மாதாஜி. தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யவ்வனம் கௌமாரம் கௌமாரம் யவ்வனம் யௌவனம் ஜாரா ததா ஜரா ததா தேஹாந்தர பிராப்திர் தீரஸ் தத்ர ந முஹ்யதி. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. பொருளுரை: ஒவ்வொரு உயிர்வாளியும் தனித்தனி ஆத்மா என்பதால் ஒவ்வொருவருக்கும் தனது உடலை ஒவ்வொரு கணமும் மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். சில நேரங்களில் சிறுவனை போலவும், சில நேரங்களில் இளைஞனை போலவும், இன்னும் சில நேரங்களில் முதியோனை போலவும் அவன் தோன்றுகிறான். இருப்பினும் ஆத்மா எவ்வித மாற்றமும் அடையாமல் அப்படியே இருக்கின்றான். அந்த தனி ஆத்மா இறுதியில் மரணத்தின் போது உடலை மாற்றி வேறொரு உடலில் புகுகின்றான். அடுத்த பிறவியில் வேறு உடலை அடைய போவது உறுதி. அவ்வுடலில் பௌதிகமாகவோ ஆன்மீகமாகவோ இருக்கலாம் என்பதால் அர்ஜுனன் தனக்கு பிரியமான துரோணர், பீஷ்மர் போன்றோரின் மரணத்திற்காக கூட வருந்த தேவையில்லை. மாறாக அவர்கள் பழைய உடலில் இருந்து புதிய உடலுக்கு புதிய சக்தியுடன் மாறுவதை, இளமையாவதை எண்ணி அவன் மகிழவே வேண்டும். இத்தகு உடல் மாற்றங்கள் தனது வாழ்வில் செய்த செயல்களுக்கேற்ப பலதரப்பட்ட இன்ப துன்பங்களை அடைய ஒருவனுக்கு உதவுகின்றன. எனவே நல்லாத்மாக்களான பீஷ்மரும் துரோணரும் மறுவாழ்வில் நிச்சயமாக ஆன்மீக உடலை அடையப் போகின்றார்கள், அல்லது குறைந்தபட்சம் பௌதிக நிலையின் உயர் இன்பங்களை அனுபவிப்பதற்காக ஸ்வர்கலோகத்தின் உடல்களை அடைவார்கள். எனவே எந்த சூழ்நிலையிலும் கவலைப்பட காரணமில்லை. தனி ஆத்மா, பரமாத்மா எனும் இயற்கை, பௌதிக மற்றும் ஆன்மீக இயற்கை இரண்டும் ஆகியவற்றின் நிலையை பக்குவமாக அறிந்தவன் தீர அல்லது நிதான புத்தியுடையவன் என்று அழைக்கப்படுகிறான். அத்தகைய மனிதன் உடல்களின் மாற்றத்தால் ஒருபோதும் மயங்குவதில்லை. ஆத்மாக்கள் அனைத்தும் ஒன்றே என்றும் மாயவாத கருத்தை ஏற்க முடியாது. ஏனெனில் ஆத்மாவை சிறு துண்டுகளாக வெட்ட முடியாது. அவ்வாறு ஆத்மாக்கள் அனைத்தும் பல்வேறு தனிப்பட்ட துண்டுகளாக வெட்டப்பட்டவை என்று எடுத்துக்கொண்டால் அஃது உன்னத ஆன்மா மாற்றமடையாதது என்னும் கொள்கைக்கு எதிராக அமையும். மேலும் பரமன் துண்டிக்கப்படக்கூடியது, மாற்றமடையக்கூடியது என்றாகிவிடும். கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளபடி பரமனின் அம்சங்கள் நித்தியமானவை, சனாதன, ஷூரா என்ற பெயரில் அறியப்படுகிறது. அதாவது அவை பௌதிக இயற்கையில் விழுந்துவிடும் தன்மையுடையவை. அம்சங்கள் நித்தியமாக அம்சங்களே. முக்திக்கு பின்னும் தனி ஆத்மா அம்சமாகவே திகழும். இருப்பினும் முக்தி அடைந்த பின் அவன் பரமபுருஷ பகவானுடன் ஆனந்தமும் அறிவும் நிறைந்த நித்திய வாழ்வை வாழ்கிறான். ஒவ்வொரு தனிப்பட்ட உயிர்வாளியின் உடலிலும் வீற்றிருக்கும் பரமாத்மாவிற்கு பிரதிபலிப்பு கொள்கையை உபயோகப்படுத்த முடியும். அவர் தனிப்பட்ட ஆன்மாவிலிருந்து வேறுபட்டவர். வானம் நீரில் பிரதிபலிக்கப்படும் போது சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களும் பிரதிபலிக்கின்றன. நட்சத்திரங்களை உயிர்வாளிகளுக்கும் சூரியனையோ சந்திரனையோ முழுமுதற் கடவுளுக்கும் ஒப்பிடலாம். அர்ஜுனனால்
நிதிக்கப்படும் தனிப்பட்ட அம்சமான ஆத்மாவும் பரமாத்மாவாக விளங்கும். முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரும் ஒரே நிலையை உடையவர்கள் அல்ல. இது 4ஆம் அத்தியாயத்தின் தொடக்கத்தில் தெளிவாகும். அர்ஜுனன் கிருஷ்ணருக்கு சமமானவர் என்றாலோ, கிருஷ்ணர் அர்ஜுனனை விட உயர்ந்தவர் அல்ல என்றாலோ, கற்பவன் என்றும் அவர்களது உறவு அர்த்தமற்றதாகிவிடும். அவர்கள் இருவருமே அறியாமை சக்தியில் மாயையில் மயங்கக்கூடியவர்கள் என்றால் ஒருவர் கற்பிக்க மற்றவர் கற்றுக்கொள்ளும் அவசியமே இல்லை. அத்தகைய உபதேசங்கள் பயனற்றவை. ஏனென்றால் மாயையினால் பிணைக்கப்பட்டுள்ள எவரும் அதிகாரம் பெற்ற ஆசிரியராக முடியாது. எனவே மாயையால் மயக்கப்படும் மறதியுடைய ஆன்மாவான அர்ஜுனன் என்னும் உயிர்வாளியை காட்டிலும் முழுமுதற் கடவுளான பகவான் கிருஷ்ணர் உயர்வானவர் என்பது ஏற்கப்பட்டாக வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுல என்னன்னாக்கா, இந்த மாயாவாதி பிலாசபி எப்படின்னாக்கா, ஆத்மா ஜீவாத்மா வந்து பரமாத்மாவோட ஐக்கியம் ஆகிறது அப்படின்னு, முக்தி பெறறதுன்னா எப்படின்னாக்கா அவங்க கூட ஐக்கியம் ஆகுது. அந்த மாதிரி ஆகவே முடியாது. ஏன்னா பரமாத்மா இஸ் பரமாத்மா, அவரோட கேலிபரே டிஃப்ரெண்ட். நம்ம வந்து எப்பொழுதுமே நம்ம வந்து we will be the servitor of the Lord அப்படின்னு நம்ம பகவானுக்கு தொண்டு புரியறதுக்கு அதுதான் நமக்கு. ஈவன் அந்த கோலோக விருந்தாவன் போறது நமக்கு என்ன பண்ணணும், அங்க போயிட்டு நம்ம தொண்டு தான் புரியணும். அங்க போயிட்டு நம்ம வச்சனை தான் பண்ணணும். அப்ப பகவானை ஸ்துதிக்கிறதா நம்ம வேலை, பகவானுக்கு எல்லாம் பண்றதுதான் நமக்கு வேலை. அப்ப நம்ம வந்து பகவானோட லெவலுக்கு வர முடியவே முடியாது. இதெல்லாம் மாயையில இருக்கிறவாதான் இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவா. அப்புறம் வந்து இங்க வந்து குருவா இருக்கார், கிருஷ்ணர் வந்து குருவா இருக்கார் அர்ஜுனனுக்கு. அப்போ 2 பேரும் ஒரே மாதிரி ஐக்கியம் ஆறாமனாக்கா அப்படின்னா என்ன அர்த்தம், 2 ஒரே லெவல்ல இருக்கான்னு அர்த்தம். அப்போ ஒருத்தர் எப்படி நல்ல என்ன சொல்லு புத்திசாலி, ஒருத்தர் வந்து இன்னொருத்தருக்கு எப்படி சொல்லி கொடுக்குற குரு மாதிரி, அது ஆக முடியாது. குருங்கிற ஸ்தானமே சம்திங் அபவ் ஸ்டூடெண்ட் இல்லையா? அப்ப அந்த வந்து 2 பேரும் சேம் லெவல்ல இருந்தாதான் வந்து ஐக்கியமாக்க முடியும். அப்ப அப்படி பார்த்தாலும் ஐக்கியமாக்க முடியாது. அப்புறம் வேற என்ன சொல்ற, சொன்னேன் தனித்தனி துண்டுகளாக வெட்டப்பட்டவை என்று எடுத்துக்கொண்டால் ஒரே ஆத்மாதான், பகவானும் அதே ஆத்மாதான், நம்மளும் அதே ஆத்மாதான், எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் இன்னும் பார்ட்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா மேலும் பரமன் துண்டிக்கப்படக்கூடியது மாற்றமடையக்கூடியது என்றாகிவிடும். பகவான் வந்து பரமாத்மா, அவரெல்லாம் நம்ம ஆத்மாவே துண்டு போட முடியாது நம்ம சொல்றோம். பட் இது வந்து பகவான் கூட ஐக்கியமாகுது அப்படின்னாக்கா பகவானோடும் நம்மளோட மாதிரி என்னது பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் காட். நம்ம we are all part and parcel of God சொல்றோம் இல்லையா? அது போல் பகவான் அந்த மாதிரி ஆயிடும். இல்லை, பகவான் வந்து எல்லாருக்கும் ஒரே பரமாத்மா தான் எல்லா இதுலயும் பரவி இருக்காரு. இப்ப அவளோட வந்து மெயினா அவளை இது பண்றது யாரு, மாயாவதி பிலாசபிய இது பண்றது மிஸ் தேர் நாட், அவ சொல்றது கரெக்ட் இல்லைன்னு சொல்றதுதான் இதெல்லாம் இவ்வளவு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு. அப்புறம் மேல இதுல என்ன வருது, அப்படியே இருக்கேன்னா தனி ஆத்மா இறுதியில் மரணத்தின் பொழுது உடலை மாற்றி வேறொரு உடலையும் புகிர்கிறான். மீன் அந்த ஆத்மா போறது அடுத்த பிரிவில் வேறு உடலை அடைய போவது உறுதி. எஸ் என்பதால் அர்ஜுனன் தனக்கு அதனால நீ வந்து இப்ப துரோணர் பீஷ்மர் எல்லாம் இருக்கா, ஆனா அவனுக்கு முன்னாடி இருக்கிறது என்ன, அது ஜஸ்ட் ஒரு பாடி தான் இருக்கு. அந்த கீர்த்தினால அவளை வந்து நீ இது அம்பு எய்து அவங்க வந்து இறந்து போனாலும் உனக்கு வந்து வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னா அவ வந்து வேறொரு உலகத்துக்கு போயிட்டு விடுவார்கள். ஏன்னா ரொம்ப நல்ல ஆத்மா. துரோணர் பீஷ்மர் நல்ல ஆத்மானாக்க மாறாக அவர்கள் பழைய உடலில் இருந்து புதிய உடலுக்கு சக்தியுடன் மாறுவதை, தட் இஸ் இளமையாவதை எண்ணி அவன் மகிழ வேண்டும். அவருக்கு வேற ஒரு நல்ல உடல் கிடைக்கும். அவங்க வந்து அவங்க இறந்து போறது இல்லைன்னா. பட் நம்ம இப்ப இந்த ரிலேஷன்ஷிப்ல என்ன வச்சிருக்கோம், நம்ம வந்து அஜ்ஞானத்துல பாடிக்கு தான் நம்ம ரிலேஷன். இப்போ ஒருத்தர் வந்து நம்ம அடையாளம் கண்டுக்கிறோம்னா அந்த பாடியை வச்சுதான் கண்டுக்கிறோம். பட் நோ, நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஆத்மாதான் அவர் அப்படின்னு சொல்லிட்டு நிஜத்தை நம்ம புரிஞ்சுட்டு பகவத்கீதா படிக்கிறோம், அது கண்டிப்பா புரிஞ்சிருக்கணும். சோ அதனால அவர் எல்லாம் எடுத்து சொல்றாரு, நீ பாக்குறது ஒன்லி பாடி தான், ஆனா உள்ள இருக்கிற ஆத்மா தான் அது துரோணர், அதுதான் வந்து என்னது அவர் பீஷ்மர் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்றாரு. ஓகே, ஆனால் நம்ம வாழ்வில் நிச்சயமாக ஆன்மீக உடலையே அடைய போகிறார்கள். இல்லை குறைந்தபட்சம் என்னன்னா பௌதிக உலகத்துக்கு வரலாம் வந்துதான். பட் உயர் நல்ல ஒரு அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலி எல்லாம் போட்டிருக்கு, நல்ல உயர் பண வசதி உள்ள இடம், இல்ல நல்ல பக்தி உள்ள இடம் வீடா பார்த்து அவர் பிறப்பார். அந்த மாதிரி இடத்துல அவர் பிறந்துருவார். சோ எந்த சூழ்நிலை அவன் என்ன ஆனாலும் நீ உனக்கு கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அவங்க இறக்க போறது இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹரே கிருஷ்ணா. அதுதான் இது பெரிய பர்பட். நல்ல பெருசா வரும், டைம் வேஸ்ட் ஆகும் நமக்கு. அடுத்த ஜெயந்தி மாதாஜி படிங்க. மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாத்ரா ஸ்பர்ஷா து கௌந்தே மாதாஜி. மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய. மாத்ரா ஸ்பர்ஷா
ஸ்பர்ஷ கௌந்தேய ஷீதோஷ்ண சீத உஷ்ண ஷீதோஷ்ண. நான் சொல்றது இப்ப ரிப்பீட் பண்ணுவோம். ஷீதோஷ்ண சீதோஷ்ண சுக துக்கதாக சுக துக்கதாக ஆகமாபாயினோ ஆகம ஆபாயின அனித்யாஸ் அனித்யா தாம் திதிக்ஷஸ்வ தான் திதிக்ஷ்வ பாரத தாம் திதிக்ஷஸ்வ பாரத. எஸ், படிங்க மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு. குந்தியின் மகனே, இன்ப துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் மறைவும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதை போன்றதாகும். புலன்களின் உணர்வாலேயே அவை எழுகின்றன. எனவே பரத குல தோன்றலே, இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். பொருளுரை. கடமையை முறையாக செயலாற்றுகையில் நிலையற்ற இன்ப துன்பங்கள் தோன்றி மறைவதை பொறுத்து கொள்ள ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். வேத நியதிப்படி ஒருவன் மார்கழி தை மாதத்திலும் அதிகாலையில் நீராடுதல் அவசியம். அச்சமயத்தில் குளிர் அதிகமாக இருக்கும் போதிலும் மத நியமங்களை கடைபிடிப்பவன் குளிப்பதற்கு தயங்குவதில்லை. அதுபோல கோடையின் வெப்பம் மிகுந்த காலமான சித்திரை வைகாசி மாதங்களிலும் சமையல் அறையில் நுழைந்து சமைப்பதற்கு பெண் தயங்குவதில்லை. பருவகால அசௌரியங்களுக்கு இடையிலும் தனது கடமையை ஒருவன் செய்தாக வேண்டும். அதுபோல சத்திரியனின் தர்மம் போரிடுதல் என்பதால் உறவினர் அல்லது நண்பருடன் போரிட வேண்டியிருப்பினும் தனக்கு விதிக்கப்பட்ட கடமையிலிருந்து அவன் பிறழக்கூடாது. ஞானத்தின் தளத்திற்கு தன்னையே உயர்த்தி கொள்வதற்கு ஒருவன் தர்மத்தின் சட்டத்திட்டங்களை பின்பற்றியே ஆக வேண்டும். ஏனெனில் ஞானத்தினாலும் பக்தியினாலும் மட்டுமே மாயையின் அறியாமையின் பிடியிலிருந்து விடுதலை பெற முடியும். அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட 2 பெயர்களும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. கௌந்தேய என்று அழைப்பதும் தாயின் வழியின் அவனுக்கு இருந்த இரத்த சம்பந்தத்தையும், பாரத என்று அழைப்பது தந்தை வழியில் அவனுக்கு இருக்கும் பெரும் சிறப்பையும் குறிக்கின்றது. இரு வழியிலும் அவன் மிகச்சிறந்த குலப்பெருமை உடையவன். அத்தகு பெருமையை கடமையை ஒழுங்காக நிறைவேற்றும் பொறுப்பை கொடுக்கின்றது. எனவே அவனால் போரை புறக்கணிக்கவே முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன சொல்றேன், பீங் அ க்ஷத்ரியா, அவன் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் க்ஷத்ரியன். அப்ப அவனுக்கு போர்னு வந்தா எடுத்துக்கதான் அவன். அதே போல கேம்பிளிங்க்கு யாரோ அந்த மாதிரி கூப்பிட்டுனா அவ ஏத்துந்தான் அவன். இல்லை பண்ண மாட்டேன்னு அவ அதை வேலர் சொல்லுவாள், தைரியசாலி. க்ஷத்ரியனும் பயங்கர தைரியசாலியா இருப்பாங்க. அப்போ ஒரு மாதிரி போட்டிக்குன்னு கூப்பிட்டா அவங்க இதுதான் அக்செப்ட் தான் பண்ணியானும். அப்ப இப்போ போர்னு வந்துன்னா நீ வந்து முதுகு காட்டி ஓடாம யூ ஹேவ் டு அக்செப்ட், நம்ம வந்து ஃபைட் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் எப்படி இருக்கணுமா, மார்கழி தையில எப்படி இருக்கும், ஒரு இது ரொம்ப குளிரா இருக்கும். அப்போ வந்து ஒரு நியமம், ஒரு காலையில எழுந்துக்கிறது, ஒரு குளிச்சு ஒரு சந்தியாவந்தனம், சம் ரிச்சுவல்ஸ் வச்சுட்டு இருப்பா. ஒருத்தருக்கு ஒரு மாதிரி ஒரு இது வச்சுட்டு இருப்பா. ஸ்பிரிச்சுவல் லைன்ல இதெல்லாம் எனக்கு விடுன்னு பண்ணி முடிச்சு அப்புறம் தான் நான் ஆகாரம் கழிப்பேன், அந்த மாதிரி தான் வச்சுட்டு இருப்பா. சோ அதெல்லாம் வந்து குளிர்காலமா இருக்கட்டும் வெயில் காலமா இருக்கட்டும் அவ விட்டு கொடுக்க மாட்டா. காலையில எழுந்திருக்கணும்னா எந்துக்குதான் செய்வா. குளிர் பச்சை தண்ணி எல்லாம் குளிப்பா, கோல்ட் வாட்டர்ல தான் குளிப்பா. அந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்கா. அப்ப எப்படி அவ வந்து அந்த மாதிரி இருக்கிறா போல. அதே போல சித்திரை வைகாசி மாதத்துல நமக்கே தெரியும் எவ்வளவு உஷ்ணமா இருக்கும். அப்ப நம்ம என்ன சமைக்காம இருக்கோமா? இல்லை, நம்ம சமைக்கவும் செய்யறோம். அப்ப ஆஸ் அ டியூட்டி, நம்ம டியூட்டி வந்து இதெல்லாம் சமைக்கிறது நம்ம டியூட்டி இருக்கிற போல. இந்த பூஜை எல்லாம் பண்றதுக்கு, ஸ்லோகம் சொல்றதுக்கு ஒரு டியூட்டியா நினைச்சு எல்லாம் பண்றாங்க. அது போல இது உன்னுடைய கடமை. என்ன கடமை? சத்திரியனா இருக்கிறதுனால நீ வந்து கண்டிப்பா போர் புரிந்துதான். ஏன்னா அவ கூப்பிட்டு நம்ம போர் புரியலை, அவ எதிரே வந்து கூப்பிட்டுருக்கா போர் புரி அப்படின்னு. அப்ப நம்ம வந்து பண்ணதான் வேணும். அந்த இது யூ ஹேவ் டு ஃபாலோ தட். அப்புறம் அவருக்கு வந்து 2 பேர் இருக்கு. கௌந்தேங்கிறது குந்தியுடைய இது இல்லையா, தாயின் வழியில் அவனுக்கு அந்த பேரும், என் பாரதாங்கிறது தந்தை வழியில் அவனுக்கு வந்த பேரும் இருக்கிறது. அப்புறம் என்னது, இரு வழியிலும் அவன் மிகச்சிறந்த குலப்பெருமை, குலத்தோட பெருமை அவனோட பேர்லயே தெரியாது. அத்தகைய குலப்பெருமை கடமையை ஒழுங்காக அவன் நிறைவேற்ற வேண்டும், பொறுப்பை கொடுக்கின்றது. எனவே அவனால் போரை புறக்கணிக்கவே முடியாது. அவனோட எல்லாம் ஸ்துதி பண்ணி அவனுக்கு நல்ல பேர் வச்சிருக்கா, அது சொல்லியாச்சு. எஸ். அடுத்தது ராஜேஸ்வரி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி இல்லையா? ஓகே, ரமேஷ் குமார் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க. புருஷம் புருஷர்ஷப சமது கஷூகம் கலம் தீரம் தீரம் அமிர்தத்வாய
சோ அமிர்தத்வாய அமிர்தத்வாய கல்பதே. அமிர்தத்வாய கல்பதே. கல்பதே. மொழிபெயர்ப்பு படிக்கின்றோம். படிக்கும் படிக்கும். ஓகே அம்மா. மனிதரில் சிறந்தோனே அர்ஜுனனே, இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படாதவனும் இவ்விரண்டு நிலைகளிலும் தன்னிலை மாறாது இருப்பவனுமே நிச்சயமாக விடுதலைக்கு தகுதி பெற்றவனாக இருக்கிறான். பொருளுரை. ஆன்மீக உணர்வின் முன்னேற்ற நிலைகளை அடைவதில் ஸ்திரமான மன உறுதி உடையவனும் இன்ப துன்பங்களின் பலமான தாக்குதலை சமமாக பொறுத்து கொள்ளக்கூடியவனுமான ஒருவன் முக்திக்கு தகுதி உடையவன் ஆவான். வர்ணாசிரமம் தர்மத்தின் 4வது நிலையான துறவு சந்நியாச நிலை மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய சந்நியாச நிலை மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய கடினமான நிலை. ஹரே கிருஷ்ணா. மொபைல்ல பார்த்து படிக்கிறீங்களா? ஹலோ, மொபைல்ல பார்த்து படிக்கிறீங்களா? மொபைல்ல கனெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆமாங்க. அதான் உங்களுக்கு கஷ்டமா இருக்கா படிக்கிறதுக்கு? மொபைல்ல தான் பார்த்து படிக்கிறேன். ஆமாங்க. இல்ல கஷ்டமா இருக்குன்னா இப்ப வேற யார்கிட்டயும் சொல்லட்டுமா? இல்லையே, கஷ்டம் இல்லைன்னா படிங்க. நெட் ப்ராப்ளம் இருக்கு, உங்களோட ஆடியோ கேட்க மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா. படிக்க முடியுமா? படிங்க. கடினமான நிலையாகும். ஆயினும் அதான் கொஞ்சம் வெளியே இருக்குங்க. இது நெட்டும் சரியில்லை உங்களுக்கு. இங்க கொஞ்சம் வெளியே இருக்கு. அதான் இங்க வெளியே இருக்குங்க கொஞ்சம். ஓகே. சரி. படிக்க முடியும் இல்லையா? படிங்க முடிஞ்சா படிக்க முடியுது. ஆனா உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. இல்ல நோ டிஸ்டர்ப். அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்களுக்கு சௌரியம் நான் பாக்குறேன். உங்களுக்கு சௌரியமா இருந்தா படிங்க. ஓகே. ஆயினும் தன் வாழ்வை பக்குவப்படுத்திக் கொள்வதில் விருப்பமுடையவன் எல்லா சுத்தங்களுக்கு இடையிலும் நிச்சயமாக சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்கிறேன். இச்சிரமங்கள் பொதுவாக குடும்ப உறவுகளை துண்டிப்பதாலும் மனைவி மக்களின் உறவை விட்டு விடுவதாலும் எழக்கூடியவை. அதான் உங்களுக்கு கேட்கணும். அதான் வேற யாரோ படிக்க சொல்லட்டுமா? உங்களுக்கு கஷ்டமா இருந்ததுன்னா. அதான் இங்க கொஞ்சம் நெட் ப்ராப்ளம் இருக்கும் போல. அதான் கேக்குறேன். மாதாஜி நான் படிக்கிறேன். உங்களை கூப்பிட்டேனே, நீங்க பதிலே சொல்லலையே. அப்போ இல்லையா, கொஞ்சம் ப்ராப்ளமா இருந்தது, சரியாயிட்டேன். நான் படிக்கிறேன். படிங்க. ஆனால் அதுல படிப்போம். ஆனால் ஆன்மீக உணர்வின் பொருளுரை. ஆன்மீக உணர்வின் முன்னேற்ற நிலைகளை அடைவதில் ஸ்திரமான மன உறுதியுடனும் இன்ப துன்பங்களின் பலமான தாக்குதலை சமமாக பொறுத்து கொள்ள கூடியவனுமான ஒருவன் முக்திக்கு தகுதியுடையவன் ஆவான். வர்ணாசிரமும் தர்மத்தின் 4வது நிலையான துறவு சந்நியாச நிலை மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய கடினமான நிலையாகும். ஆயினும் தன் வாழ்வை பக்குவப்படுத்திக் கொள்வதில் விருப்பமுடையவன் எல்லா சிரமங்களுக்கும் இடையிலும் நிச்சயமாக சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்கிறான். இச்சிரமங்கள் பொதுவாக குடும்ப உறவுகளை துண்டிப்பதாலும் மனைவி மக்களின் உறவை விட்டு விடுவதாலும் எழக்கூடியவை. ஆனால் இச்சிரமங்களை பொறுத்து கொள்ள முடிந்தால் அவனது ஆன்ம உணவு பாதை நிச்சயமாக முழுமை பெறுகிறது. அதுபோல குடும்பத்தினருடனும் அன்பிற்கு உரித்தானவர்களுடனும் போர் புரிதல் கடினமானதே என்ற போதிலும் அர்ஜுனன் சத்திரியன் என்ற முறையில் தனது கடமைகளை ஆற்ற வேண்டியவன். அதனை உறுதியுடன் செயலாற்ற முயலும்படி அறிவுறுத்தப்படுகிறான். பகவான் சைத்தன்யா தனது 24வது வயதில் சந்நியாசம் ஏற்றுக்கொண்ட போது அவரையே நம்பியிருந்த இளம் மனைவியையும் முதிர்ந்த தாயையும் கவனிப்பதற்கு யாரும் இல்லை. இருப்பினும் உயர்ந்த நோக்கத்திற்காக சந்நியாசம் ஏற்ற அவர் உயர்ந்த கடமைகளை நிலையாக செயலாற்றினார். இதுவே ஜட பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழியாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன கொடுத்திருக்கு? துறவு பத்தி கொடுத்திருக்கு. ஏன்னா ஸ்திரமான மன உறுதியோட இன்பத்தும் எல்லாத்தையும் டுவாலிட்டி என்ன சொல்றது, யூ ஷுட் நாட் ஹேவ் டுவாலிட்டி அப்படின்னா இது ரெண்டுமா இருக்கக்கூடாது. ரொம்ப குளிர் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது, ரொம்ப ஹீட்டாவும் இருக்கு அப்படி அந்த மாதிரி சொல்லாம ரெண்டுமே நம்ம பொறுத்து கொள்ற உள்ள தகுதி வேண்டும். நாட் ஓன்லி குளிர் சூடு அது மாத்திரம் இல்ல, சுக துக்கம் புகழ்ச்சி இகழ்ச்சி அந்த மாதிரி இரு மனத்தோட இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் சமநிலையில நம்ம இருக்கணுமா, அதுதான் சந்நியாசம்.
இல்லாட்டா வீட்டை விட்டு மனைவி மக்களை விட்டு போறதுல அது இல்லை. நம்ம கடமை என்னது? நம்மளோட கடமை இப்போ ஒரு ஃபேமிலியில இருக்கோம்னா நம்ம கடமை மனைவி பாத்துக்கிறது, பசங்களை பாத்துக்கிறது, அதுதான் நம்மளோட கடமை. அதை விட்டுட்டு நம்ம ஓடி போறேன் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அதை பண்ணிட்டும் நம்ம பக்தி பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா அதுதான் உத்தமம் அப்படின்னு பகவான் சொல்றாரு. இங்க இவருக்கு என்ன சொல்லியிருக்கு அர்ஜுனாக்கு? அவன் வந்து க்ஷத்ரியன் என்ற முறையில் அவனோட கடமை என்னது? போர் புரியணும். ஏன்னா எதிரணியில கேட்டிருக்காங்க போர் புரியறதுக்கு, அப்ப பண்ணிதான் ஆகணும். அந்த மாதிரி அந்த மாதிரி அப்படி இருந்துட்டு பகவான் வந்து கண்டினியூஸா வந்து ஜபம் பண்ணி எல்லாம் அவரை வந்து நினைத்துண்டு எல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்? இந்த பந்தத்திலிருந்து முக்தி பெறுவான். அப்புறம் சாந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாசதோ வித்யதே பாவோ நாபாவோ வித்யதே சதக உபயோர் அபித்ருஷ்டோந்தஸ் கணயோஸ் தத்வதர்ஷிபிஹி. உண்மையை கண்டவர்கள் நிலையற்றதற்கு, உடலுக்கு நீடிப்பும் நித்தியமானதற்கு, ஆத்மாவிற்கு மாற்றமும் இல்லை என்று முடிவு செய்துள்ளனர். இவை இரண்டின் இயற்கையையும் ஆராய்ந்தே அவர்கள் இதை தீர்மானித்துள்ளனர். பொருளுரை: மாறும் உடலுக்கு நீடிப்பில்லை. நவீன மருத்துவ விஞ்ஞானமும் கூட பல்வேறு உயிரணுக்களின் செயல்கள் மற்றும் விளைவுகளால் உடல் எப்போதும் மாற்றமடைந்து கொண்டிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறது. அம்மாற்றத்தினாலேயே உடலில் வளர்ச்சியும் முதுமையும் ஏற்படுகின்றன. ஆனால் உடல் மற்றும் மனதின் பல்வேறு மாற்றங்களுக்கு இடையிலும் ஆத்மா மாறாமல் நிலையாக இருக்கின்றது. இதுவே ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இடையிலான வேறுபாடாகும். உடல் இயற்கையாகவே என்றும் மாறிக்கொண்டுள்ளது. ஆத்மா இயற்கையாகவே நித்தியமானது. உண்மையை கண்ட எல்லா வகுப்பினராலும், அருவவாதிகளாலும் உருவவாதிகளாலும் இம்முடிவு உறுதி செய்யப்பட்டுள்ளது. விஷ்ணு புராணத்தில் 2.12.38 விஷ்ணுவும் அவரது இருப்பிடங்களும் சுய ஒளி பெற்ற ஆன்மீக தன்மையுடையவை. ஜோதிம்ஷி விஷ்ணுர் புவனானி விஷ்ணு என்று கூறப்பட்டுள்ளது. நிலையானவை, நிலையற்றவை என்ற சொற்கள் ஆன்மீகத்தையும் ஜடத்தையும் குறிக்கின்றன. உண்மையை கண்ட அனைவருடைய கருத்தும் இதுவே. அறியாமையின் ஆதிக்கத்தால் மயங்கியுள்ள உயிர்வாழிகளுக்கு பகவான் அளிக்கும் அறிவுரையின் தொடக்கம் இதுவே. வந்தனைக்கு உரியவர், வந்தனை செய்பவர் இவர்களுக்கு இடையிலான நித்திய உறவை மீண்டும் நிலைநிறுத்துவதும், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளுக்கும் அவரது அம்சங்களான உயிர் வாழிகளுக்கும் இடையிலான வேறுபாட்டை உணர்வதே அறியாமையை களைவதாகும். தன்னை பற்றி ஆராய்வதாலும், தனக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவை முழுமைக்கும் பகுதிக்கும் இடையிலான உறவாக உணர்வதனாலும் பரமத்தின் இயற்கையை புரிந்து கொள்ள முடியும். இங்க பரமன் உங்களுக்கு பரமா கொடுத்திருக்கா உங்க புக்ல? ஆமாங்க மாதாஜி, பரமத்தின் தான் கொடுத்திருக்கு. பரம்னால அதான் பகவானை தான் குறிக்கிறது. பரம் பரத்தின் இயற்கையை புரிந்து கொள்ள முடியும். வேதாந்த சூத்திரத்திலும் ஸ்ரீமத் பாகவதத்திலும் தோன்றக்கூடியவை அனைத்தின் மூலமும் பரமனே என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அவ்வாறு தோன்றக்கூடியவை உயர்ந்த இயற்கை, தாழ்ந்த இயற்கை என்று அறியப்படுகின்றன. 7ஆம் அத்தியாயத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை போல உயிர் வாழிகள் உயர்ந்த இயற்கையை சேர்ந்தவர்கள். சக்தியின் உரிமையாளருக்கும் சக்திமானுக்கும் சக்திக்கும் வேறுபாடு இல்லை என்ற போதிலும் சக்திமான் உயர்ந்தவராகவும் சக்தி அல்லது இயற்கை அவருக்கு கீழ்ப்பட்டதாகவும் ஏற்கப்படுகின்றது. எனவே உயிர் வாழிகள் முழு முதற் கடவுளுக்கு என்றும் கீழ்ப்பட்டவர்கள். கற்பவர் கற்பிப்பவருக்கும் சேவகன் தலைவனுக்கும் கீழ்ப்படிவதை போல இத்தகைய தெளிவான ஞானம் அறியாமையினால் கவரப்பட்ட நிலையில் சாத்தியமற்றதாகும். அத்தகைய அறியாமையை விரட்டுவதற்காகவும் எல்லா உயிர் வாழிகளையும் எக்காலத்திற்கும் தெளிவுபடுத்துவதற்காகவும் பகவான் பகவத்கீதையை கற்பிக்கின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நிறைய 4-5 லைன் இதுல இல்லவே இல்லை மாதாஜி, பிடிஎஃப்ல இல்லவே இல்லை. ஓகே, இதுக்கு எல்லாம் ஒண்ணுதான் வச்சுக்கோ, திரும்பி திரும்பி அதே தான் சொல்லிட்டு இருக்கா. இதனால இருக்கிறத நம்ம படிச்சானுமே. ஓகே, இதுல என்ன சொல்லியிருக்க? நம்ம உடலுக்கும் ஆத்மாவுக்கும் வித்தியாசம் இல்லை எண்ணக்கூடாது. டெஃபினட்டா ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. உடல் மற்றும் மனதின் பல்வேறு மாற்றங்களுக்கு உடல் எப்படி எப்பவுமே மாறிக்கொண்டே இருக்கும், ஆத்மா வந்து மாறாது. அதுதான் ஃபர்ஸ்ட் பேசிக் இது. அப்புறம் இயற்கை, உடல் இயற்கையாவே என்றும் மாறிக்கொண்டுள்ளது. ஆனா இயற்கை, ஆத்மாவோட இயற்கை என்னது நித்தியமானது, அது வந்து மாறாது. உண்மையை கண்ட எல்லா வகுப்பினர், அருவவாதிகளும் சரி உருவவாதிகளும் சரி, இது வந்து they will not object. அவ வந்து எஸ் கரெக்ட், அது சரி சொல்லுவா. வேற அதுல வந்து கான்ட்ரடிக்ஷனே இருக்காது. அப்ப விஷ்ணு புராணத்தை என்ன சொல்லியிருக்கு? விஷ்ணு அவரது இருப்பிடங்களும் சுய ஒளிப்பட்டது. அது சூரியனாலேயோ சந்திரனாலேயோ ஒளி பெறாம அது சுயமா பகவான் இருக்கிறதுனால சுயமா அது வந்து ஒளியோட இருக்கு. ஜோதிம்ஷி விஷ்ணு புவனானி விஷ்ணு அப்படின்னு போட்டிருக்கு. அது இதுல விஷ்ணு புராணத்தை போட்டிருக்கு. அப்புறம் ஆன்மீகத்துல ஜடத்தையும் குறிக்கணும். இது
நிலையானவை. ஓகே, நிலையற்றவை, நிலையானவை, நிலையற்றவை என்ற சொற்கள் ஆன்மீகத்தையும் ஜடத்தையும் குறிக்கின்றது. ஆன்மீகம் எப்படி நிலையானவை, அது எப்பவும் உள்ளது. ஜடம்ங்கிறது பொருள், பொருள் மெட்டீரியல் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படி சொல்றோமே, அதெல்லாம் நிலையற்றவை. அந்த இதுல வருது அப்படின்னு. அப்புறம் முழு அம்சங்கள் உயிர்வாழிகளுக்கு இடையிலான வேறுபாட்டை உணர்வதே. பகவானுக்கும் நமக்குள்ள என்ன வேறுபாடு இருக்கு? அவர் வந்து ஆத்மா உடல்னு அவருக்கு வேறு இது இல்லை, டிஃபரன்ஸ் இல்லை. அவரே தான் ஆத்மா, அவரே தான் உடல். பாக்குற உடல் ஒரு ஷேப் வச்சு அவர் காட்டி கொடுக்குறார், அதுதான் அது ஆத்மாவே தான். நம்மளோட அப்படி இல்லை. நம்ம ஆத்மான்னு உள்ள ஒண்ணு இருக்கு, வெளியில பூதமா ஒரு உடம்ப வச்சு இருக்கோம். நம்ம வேற டிஃப்ரெண்டா உடம்பும் நமக்கு கிடைக்கிறது. சோ அந்த டிஃபரன்ஸ் நமக்கு இருக்கு, பகவானுக்கு அந்த மாதிரி இல்லை. சக்தி உடையவரும் சக்திமான், ரெண்டனம் கொடுத்திருந்ததே உயர்ந்தவர்களை சேர்ந்தவர். சக்தி உடையவரும் சக்திமானுக்கும் சக்திக்கும். சக்திமான் யாரு? பகவான். சக்தி நமக்கு வந்து அவர்கிட்ட தான் நமக்கு சக்தி கிடைத்திருக்கு. சோ அந்த மாதிரி இல்ல, இதுல என்ன கொடுத்திருக்கு? சக்தியுடையவரும் சக்திமானுக்கும். சக்திமானுக்கும் சக்திக்கும் வேறுபாடு இல்லை. சக்தி நமக்கு, we are not called சக்தி. அவர் கொடுக்கிற சக்தி அதுவும் அவருக்கும் அது வேறுபாடு இல்லை. அவர் வந்து சக்திமானா இருக்கார், அவர் வழங்குறது என்ன? சக்தி கொடுக்கிறார். அந்த அவர் நாமத்துக்கும் அவருக்கும் வித்தியாசம் இல்லை சொல்றாப்புல, சக்திமானுக்கும் சக்திக்கும் வேறுபாடு இல்லை. இந்த இதுதான் பேசிக், இது நம்ம வந்து புரிந்திருக்கணும். எஸ், அடுத்தது சாஸ்வத மதை படிங்க. அவிநாஷி து தத்வித்தி ஏன சர்வமிதம் ததம் விநாசமவ்யயஸ் யாஸ்ய ந கஷ்சித் கர்த்து மர்ஹதி. உடல் முழுவதும் இது எப்போ அந்த வந்து மர்ஹத்தின்னு தான் வரும் உங்களுக்கு. அப்ப கஷ்சித் இங்க இருக்குல்ல, கஷ்சித் கர்த்தும் அர்ஹதி. அப்ப நீங்க பிரிச்சு படிக்கும்போது அர்ஹத்தின்னு படிக்கலாம், மர்ஹத்தின்னு சொல்லக்கூடாது. சேர்ந்து சொல்லலாம், கஷ்சித் கர்த்தும் அர்ஹதி, கர்த்தும் அர்ஹதி அப்படி சேர்ந்து சொல்லணும். இல்ல நீங்க அப்படின்னு விட்டோம்னாக்கா அர்ஹத்தின்னு. கஷ்சித் கர்த்தும் அர்ஹதி. உடல் முழுவதும் பரவி இருப்பதை அழிவற்றதென்று நீ அறிய வேண்டும். அந்த அழிவற்ற ஆத்மாவை கொல்லக்கூடியவர் எவரும் இல்லை. பொருளுரை: உடல் முழுவதும் பரவியுள்ள ஆத்மாவின் உண்மை இயல்பை இப்பதம் மேலும் தெளிவாக விளக்குகின்றது. உடல் முழுவதும் உணர்வு பரவி இருப்பதை அனைவரும் அறிந்து கொள்ள முடியும். உடலின் ஒரு பகுதியிலோ உடல் முழுவதுமோ ஏற்படும் இன்ப துன்பங்களை அனைவரும் உணர்கின்றனர். இவ்வாறு பரவியுள்ள உணர்வு ஒருவனின் சொந்த சரீரம் என்ற வரம்பிற்கு உட்பட்டது. ஓர் உடலின் இன்ப துன்பங்கள் மற்றவர்களுக்கு தெரியாது. எனவே ஒவ்வொரு உடலும் தனி ஆத்மாவை உடையதாகும். மேலும் ஆத்மா இருப்பதை தனிப்பட்ட உணர்வின் மூலம் அறியலாம். ஆத்மாவின் அளவு ஒரு முடியின் நுனியில் 10,000ல் 1 பங்கு என்று வர்ணிக்கப்பட்டுள்ளது. ஸ்வேதாஸ்வர உபனிஷத் 5.9 இதனை உறுதிப்படுத்துகின்றது. பாலக்ர சத பாகஸ்ய சததா கல்பிதஸ்ய ச பாகோ ஜீவஹ ச விக்ஞேயஹ ச சானந்த்யாய கல்பதே. ஒரு முடியின் மேல்பாகம் 100ஆக பிரிக்கப்பட்டு அவ்வாறு பிரிக்கப்பட்ட முடியானது மீண்டும் 100 பிரிவுகளாக ஆக்கப்பட்டால் அந்த உட்பிரிவு ஒன்று எவ்வளவு இருக்குமோ அதுவே ஆத்மாவின் அளவாகும். இதே கருத்து பின்வரும் பதத்திலும் கொடுக்கப்பட்டுள்ளது. கேஷாக்ர சத பாகஸ்ய ஷாதாம்ஷஹ சாத்ருஷாத்மஹ ஜீவஹ சூக்ஷ்ம ஸ்வரூபோ அயம் சங்கியாதீதோ ஹி சித் கணஹ. எண்ணிலடங்காத ஆத்மாக்கள் உள்ளன. அதன் அளவு முடியின் நுனியில் 10,000ல் 1 பங்கென அளவிடப்பட்டுள்ளது. எனவே ஆன்மீக ஆத்மா என்னும் நுண்ணிய துகள் ஆன்மீக அணு ஜட அணுக்களை காட்டிலும் சிறியதாகும். இத்தகைய ஆன்மீக அணுக்கள் எண்ணற்றவை. இந்த மிகச்சிறிய ஆன்மீக பொறியே ஜட உலகின் ஆதாரமாகும். சக்தி வாய்ந்த மருந்தின் ஆதிக்கம் உடல் முழுவதும் பரவுவதைப் போல ஆன்மீக பொறியின் ஆதிக்கம் உடல் முழுவதும் பரவியுள்ளது. ஆன்மீக ஆத்மா உடல் முழுவதும் இவ்வாறு பரவி இருப்பது உணர்வின் மூலம் அறியப்படுகின்றது. இவ்வுணர்வே ஆத்மா இருப்பதற்கு ஆதாரமாகும். உணர்வற்ற ஜட உடல் வெறும் பிணமே என்பதை சாதாரண பாமரனும் அறிவான். எவ்வித ஜட முயற்சியினாலும் பிணத்தினுள் இவ்வுணர்வை மீண்டும் புதுப்பிக்க முடியாது. எனவே உணர்வென்பது ஜடப்பொருள்களின் கலவையினால் தோன்றுவதல்ல, ஆன்மீக ஆத்மாவினால் ஏற்படுவதே. முண்டக உபனிஷத் 3.1.9 அணு ஆத்மாவின் அளவு மேலும் விளக்கப்படுகிறது. ஏஷோ அணுர் ஆத்ம சேதசா வேதிதவ்யோ யஸ்மின்
பிராணக பஞ்சதா சம்விசேஷ விவேஷ பிராணை விவேஷ என்னங்க மாதாஜி? தம் விவேஷ ஓகே மாதாஜி. சம்விவேஷ பிராணைஷ் சித்தம் சர்வம் ஓதம் பிரஜானாம் யஸ்மின் விஷூத்தே விபவத் ஏஷ ஆத்மா. அணு அளவிலான ஆத்மா பக்குவமான அறிவால் காணப்படக்கூடியதாகும். இந்த அணு ஆத்மா 5 விதமான காற்றில் பிராண அபான வியான சமான உதான மிகுந்த வண்ணம் இதயத்துள் அமைந்துள்ளது. உடல் பெற்ற ஜீவாத்மாக்களின் உடல் முழுவதும் தனது ஆதிக்கத்தை செலுத்துகின்றன. இந்த 5 வகையான ஜட காற்றுகளின் களங்கத்திலிருந்து ஆத்மா தூய்மை அடைந்தவுடன் அதன் ஆன்மீக ஆதிக்கம் வெளிப்படுகின்றது. பல்வேறு வகையான ஆசனங்களின் உதவியுடன் ஆத்மாவை சூழ்ந்துள்ள 5 வாயுக்களை கட்டுப்படுத்துவதே ஜட யோகமாகும். ஹடயோகமாகும். எவ்வித ஜட பலனையும் எதிர்பாராமல் ஜட சூழ்நிலை என்னும் பிணைப்பிலிருந்து நுண்மையான ஆத்மாவை முக்தி பெற செய்வதற்காகவே ஹடயோகம் பயிலப்படுகிறது. ஆன்மீக ஆத்மாவின் நிலை என்ன என்பதை எல்லா வேதங்களும் தெரிவிக்கின்றன. மேலும் அறிவுள்ள எந்த மனிதனாலும் இதனை அனுபவபூர்வமாக உணர முடியும். அறிவிழந்த மனிதனே இந்த ஆத்மாவை எங்கும் நிறைந்த விஷ்ணு தத்துவமாக எண்ணுவான். ஆன்மீக ஆத்மாவின் தாக்கம் ஒரு குறிப்பிட்ட சரீரம் முழுவதும் பரவியிருக்கும். ஒவ்வொரு உயிர்வாளியின் இதயத்திலும் ஆன்மீக ஆத்மா அமைந்துள்ளதாக முண்டக உபனிஷத் கூறுகிறது. இவ்வணு ஆத்மாவின் அளவு ஜட விஞ்ஞானிகளின் ஆய்வு சக்திக்கு எட்டாமல் இருப்பதால் அவர்களின் சிலர் ஆத்மா என்பதே கிடையாது என முட்டாள்தனமான முடிவு செய்கின்றனர். தனிப்பட்ட அணு ஆத்மா பரமாத்மாவுடன் இணைந்து இதயத்தில் நிச்சயமாக இருக்கின்றது. எனவே உடலின் இயக்கத்திற்கு தேவையான எல்லா சக்திகளும் உடலில் இப்பகுதியிலிருந்தே இதயத்திலிருந்தே உருவாகின்றன. நுரையீரலில் இருந்து ஆக்சிஜனை கொண்டு வரும் இரத்த அணுக்கள் ஆத்மாவிடமிருந்தே சக்தி பெறுகின்றன. ஆத்மா தனது நிலையிலிருந்து அகன்றவுடன் இரத்த ஓட்டம் நின்று விடுகிறது. இரத்த சிவப்பு அணுக்களின் முக்கியத்துவத்தை மருத்துவ விஞ்ஞானம் ஏற்கின்றது. ஆனால் சக்தியின் உற்பத்தி மூலம் ஆத்மா என்பதை இவ்விஞ்ஞானம் காண இயலாமல் இருக்கின்றது. இருப்பினும் இதயமே உடலில் எல்லா சக்திகளின் இருப்பிடம் என்பதை மருத்துவ விஞ்ஞானம் ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறது. ஆன்மீக முழுமையுடன் அணுவை போன்ற இத்தகு பகுதிகள் சூரிய ஒளியின் மூலக்கூறுகளுடன் ஒப்பிடப்படுகின்றன. சூரிய கதிரில் எண்ணற்ற ஒளி வீசும் மூலக்கூறுகள் இருப்பதை போல முழுமுதற் கடவுளின் நுண்ணிய பகுதிகளான ஆத்மாக்கள் அவரது பிரபா அல்லது உயர்ந்த சக்தியை சேர்ந்த அணு ஒளி பொறிகளாகும். எனவே வேத ஞானத்தை பின்பற்றுபவனும் சரி, நவீன அறிவியலை பின்பற்றுபவனும் சரி, உடலில் ஆன்மீக ஆத்மா இருப்பதை மறுக்க முடியாது. ஆத்மாவை பற்றிய விஞ்ஞானம் முழுமுதற் கடவுளால் பகவத்கீதையில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. பெரிய பர்ஃபெக்ட். ஆனா என்ன மேட்டர் சிம்பிள் தான். ஆத்மாவை பத்தி தான் சொல்லியிருக்கு. ஆத்மா என்ன சைஸ் அதெல்லாம் கொடுத்துருக்கு. அண்ட் இட் இஸ் பீன் ப்ரூவ்டு. நிறைய இந்த இதுல உபனிஷத்துலயும் சொல்லியிருக்கு. அதோட என்ன சைஸ் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருக்கு. ஸோ இதெல்லாம் திரும்பி ரிப்பீட் பண்ண வேண்டாம். இது வந்து ஒண்ணு வந்து ஸ்வேதேஸ்வர உபனிஷத்துல கொடுத்துருக்கு இந்த இது. அப்புறம் இது வந்து ஹட்டா இல்ல இதுல கொடுத்துருக்கு. வேற எதிரா அதே உட்பிரிவு அதான் ஒரு முடியோடு அதுவும் வேற இதுல கொடுத்துருக்கேன். இதுல கொடுத்துருக்கு சொல்லியிருக்கா. இது கருத்து பின்வரும் பதத்திலையும் கொடுக்கப்பட்டோம். அப்ப அதுலயே தான் இருந்திருக்கும். ஸ்வேதேஸ்வர உபனிஷத்துல 2 வாட்டி இது கொடுத்துருக்கா. 5.9 அண்ட் வேற இதுலயும் இந்த மாதிரி கொடுத்துருக்கா. அப்புறம் எனவே அப்புறம் இதுலையும் கொடுத்துருக்கா. இது வந்து கட்டா இல்லையா, முண்டக்க உபனிஷத்துலையும் கொடுத்துருக்கா. சோ அதோட சைஸ் அது இருக்கு, அதுதான் கொடுத்துருக்கா. எல்லா உடல் முழுவதும் பரவி இருக்கு. அது வந்து ஒரு வாட்டி வெளியில படுத்தினா திரும்பி உள்ள திணிக்க முடியாது. சோ அது வந்து த பாடி பிகம்ஸ் அ டெட் பாடி. ஒரு கார் மாதிரி தான். ஒரு கார்ல வந்து என்ஜின் இருக்கு. அந்த என்ஜின் வந்து பழுதா எடுத்துனாக்கா அந்த டிரைவர் என்னதான் உட்காந்து ஆன் பண்ணாலும் அது ஓடாது. ஸோ நம்ம பாடி இஸ் லைக் அ கார். அண்ட் உள்ள இருக்கிற அந்த மிஷின் பவர் இருக்குல்லையே, அந்த பவர் சக்தி அது வந்து இது பகவான். இது வந்து இம்பார்ட்டன்ட் இது கொடுத்துருக்கா. அந்த இது எந்த பேர் அந்த பிராக்கெட்ல கொடுத்தாலே பிராண அப்பான அந்த வாயு, நிறைய வாயுக்கள் இருக்கு. ஸோ பிராண அப்பான வியான சமான உதானம். ஸோ இந்த மாதிரி வாயுக்கு கூட ஆற்றல் கொடுத்து அந்த அந்த இது ஆத்மா இருக்கிறதுனாலதான் இதுக்கெல்லாம் இந்த வாயுக்கு எல்லாம் கூட ஒரு சக்தி கொடுக்கறது.
அதனாலதான் நம்ம வந்து ஃபுல் நமக்கு டைஜஷன் பவருக்கு ஒரு இது வேணும், ஒரு என்னது காற்றுனா என்னது அந்த இது ஃபோர்ஸ் வேணும், அவர் பிராணம் இடத்துக்கு ஒரு ஃபோர்ஸ் வேணும், எல்லாத்துக்கும் இந்த பிராண அப்பான வியான சமான உதாரணம். இது வந்து டீட்டெயிலா இன்னும் வேற இதுல கொடுத்திருப்பான், எது எதோடு சேர்ந்ததுன்னு. பிராணம் இஸ் ஒன்லி பிரீத் தான், அப்பான இதுக்கு ஒரு ஏதோ ஒண்ணு வந்து டைஜஷனோட, அப்புறம் வேற என்னது அப்படிலாம் டீட்டெயிலா கொடுத்துருக்கோம், அந்த இதுல நம்ம அப்ப பார்க்கலாம். சோ அதுவும் வந்து இந்த ஆத்மா இருக்கிறதுனாலதான் அது இயங்குறது. ஜஸ்ட் லைக் ஒரு கார் தான் எக்ஸாம்பிள், இந்த காருக்குள்ள ஒரு இன்ஜின் இருக்கு, அது ஓட்டுறதுக்கு ஒரு சக்தி வேணும், ஒரு இது ஒரு சக்தியை தான் அது வேணும், அதுதான் டிரைவர். சோ அது ஓட்டுறது. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் யாரு? சாஸ்வதா மாதாஜி, அப்புறம் சிவசக்தி மாதாஜி. எஸ், படிக்கும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிவசக்தி மாதாஜி படிக்கும். அந்த வந்த இமே தேக நித்யஸ் யோகிதா சரின அநாஷினோ பிரமேஷ்ய அப்ரமேயஸ்ய இருக்கு பாருங்க, அப்ரமேயஸ்ய தஸ்மாத் யுத் யஸ்வ பரத நம்ம கரெக்ஷன் பண்ணும்போது புரிஞ்சுக்கிறது இல்லையா மாதாஜி? ஆ, நான் கரெக்ஷன் பண்றது கேட்கலையா உங்களுக்கு? கேட்டேன். கேக்குது. கேட்கறது இல்லையா? இல்ல உங்களுக்கு கரெக்ஷன் பண்ண எதுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன்னா யூ கேன் ரிப்பீட், அப்ப உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் டைம் இந்த இந்த மாதிரி ஆன்னு வருது இல்லையா, ஆ போட்டா அப்ரமேயஸ்ய அப்படி படிக்கணும், வெறும் பிரேமயஸ்ய படிக்க கூடாது, அப்ரமேயஸ்ய. ஓகே, அது இது பாருங்க, அப்ரமேயஸ்ய என்ன கொடுக்குது, அளவிட முடியாத. வெறும் பிரேமயஸ்யனாக்கா மேபி அதோட இந்த போடல கவுண்ட் பண்ணலாம், அந்த அளவிட கூடியது, அப்படி தப்பு அர்த்தம் ஆயிடும், உள்டா அர்த்தம் ஆயிடும். புரிஞ்சுதா? அதனால அது என்ன வழி இருக்கோ அது கரெக்டா படிக்கும். எஸ், மொழிபெயர்ப்பு. பொருளுரை. ஜட உலகின் இயற்கை அழியக்கூடியதாகும், இஃது உடனே அழியலாம் அல்லது 100 வருடங்களுக்கு. மொழிபெயர்ப்பு படிங்கோ. அழிவற்ற அளக்க முடியாத நித்தியமான உயிர்வாழியின், அளக்க முடியாத நித்தியமான உயிர்வாளிகளின் இந்த ஜட உடல் போகுது. மியூட்ல போயிட்டாங்க. என்ன மாதாஜி? மியூட் ஆயிட்டாள், இப்ப திரும்பி அன்மியூட் பண்ணிட்டாள். படிங்க. அழிய போவது உறுதி. எனவே பரத குல தோன்றலே போரிடுவாயாக. ஜட உடலின் இயற்கை அழியக்கூடியதாகும், இஃது உடனே அழியலாம் அல்லது 100 வருடங்களுக்கு பின் அழியலாம். காலம் மட்டுமே மாறுபடலாம், கால வரையின்றி அதனை பாதுகாப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் ஆத்மா எதிரியால் பார்க்க கூட இயலாதபடி மிகவும் சிறியது, அது கொல்லப்படுவது என்ற பேச்சுக்கே இடமில்லை. முந்தைய சுலோகத்தில் குறிப்பிட்டபடி அதன் அளவை இவ்வாறு கணக்கிடுவது என்று கூட எவருக்கும் எக்கருத்துக்கும் இல்லை. அந்த அளவிற்கு ஆத்மா மிகவும் சிறியதாக உள்ளது. எனவே இரு வகையில் பார்த்தாலும் கவலைக்கு இடமில்லை, ஏனெனில் உயிர்வாளியை கொல்ல முடியாது. ஜட உடலை நாம் விரும்பும் காலம் வரை காப்பாற்ற நிரந்தரமாக பாதுகாக்க இயலாது. பூரண ஆத்மாவின் நுண்ணிய துகள்களான ஜீவாத்மா தனது செயல்களுக்கேற்ப இந்த ஜட உடலை பெறுகின்றான். எனவே அவன் அறநெறிகளை பின்பற்றுவது அவசியம். பரம ஒளியின் அம்சம் என்பதால் உயிர்வாளியும் ஒளியே என்று வேதாந்த சூத்திரத்தில் குணப்படுத்தப்பட்டுள்ளது. கதிரவனின் ஒளி அண்டம் முழுவதையும் பாதுகாப்பது போல ஆத்மாவின் ஒளி இந்த ஜட உடலை பாதுகாக்கின்றது. ஜீவாத்மா அந்த ஜட உடலை விட்டு அகன்ற உடனே உடல் சீரழிய தொடங்குகின்றது. எனவே உடலை பாதுகாப்பது ஜீவாத்மாவே, வெறும் உடல் முக்கியமற்றது. ஜட பொருளான உடலை அடிப்படையாக கொண்டு தர்மத்தை தியாகம் செய்ய வேண்டுமென்று போரிடும்படி அர்ஜுனன் அறிவுறுத்தப்படுகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேண்டும் என்று உள்டாக படிச்சுட்டு அடிப்படையாக கொண்டு தர்மத்தை தியாகம் செய்ய வேண்டாம் என்று போரிடும்படி அர்ஜுனன்
அர்ஜுனன் அறிவுறுத்தப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன கொடுத்திருக்க, அதுதான் ஆத்மா எப்படி இருக்கு, அது வந்து அவ்வளவு பவர்ஃபுல். ஒரு சூரியன் வந்து உதிச்ச உடனே எப்படி ஆயிடுது, ஃபுல் ஜகத்தும் வந்து பிரகாசம் அடைகிற போல நமக்குள்ள இருக்கிற ஆத்மா இருக்கிறதுனாலதான் ஃபுல்லாவே நம்ம வந்து இயங்க, ஒரு பார்ட்ஸ் நம்மளோட வந்து இயங்குறது. வெளியில இருக்கிற பார்ட்ஸ் மாத்திரம் இல்ல, கை கண்ணு மூக்கு காலு கை அதெல்லாம் இல்ல, உள்ள இருக்கிற பாட்டும் அந்த டப்பு டப்பு டப்புன்னு அடிக்கிறது, ஹார்ட் வேலை செய்யறது, பிளட் ஓடிண்டே இருக்கும், நம்ம கண்ணு கூடி தெரியாது, அதெல்லாம் இயங்குறது பிகாஸ் அந்த ஆத்மா இருக்கிறதுனால. அவ்வளோட பவர்ஃபுல். ஆனா கண்ணுக்கு தெரியறதா இல்லை, ரொம்ப அதோட சைஸ் சின்னது. அப்ப இதுல என்னது மொழிபெயர்ப்புனா, அறிவற்ற அளக்க முடியாத நித்தியமான உயிர் வாழ்கின் இந்த ஜட உடல் அழிய போகும். ஜட உடல் அழியும், ஆனா நித்தியமான அளக்க முடியாத என்ன இருக்கு, ஜீவாத்மா ஆத்மா இருக்கே, அது வந்து நித்தியமானது, அது வந்து அழிக்கப்படாது. எனவே பரதக்குள்ள தோன்றலை எழுந்து போரிடுவாயிரா உத்திஷ்டா கௌந்தையா அப்படி வரும். இருக்கா கொடுத்துருக்கா உத்திஷ்டா வரல. எப்பவுமே உத்திஷ்டனா ஏந்திரு, கௌந்தையா ஏந்திரு, கௌந்தையா பரதன் ஏந்திரு அப்படின்னு. ஓகே, ஒரு ரவுண்ட் ஆயிடுத்து. இப்ப வந்து திரும்பி ஐஸ்வர்யா மாதாஜி தான் படிக்கும். ஏனம் வேத்தி ஹந்தாரம் யஸ்சைனம் மன்யதே ஹதம் உபௌ தௌ ந விஜானிதோ நாயம் ஹந்தின ஹன்யதே. ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுபவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவன் ஆவான். ஏனெனில் ஆன்மா கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. உயிர்வாளியின் உடலை கொடிய ஆயுதங்களை கொண்டு தாக்கும் போதும் உடலினுள் இருக்கும் ஜீவாத்மா கொல்லப்படுவதில்லை என்பதை அறிய வேண்டும். எவ்வித ஜட ஆயுதத்தாலும் கொல்ல முடியாதபடி ஆன்மீக ஆன்மா மிகவும் சிறியது. இது பின்வரும் ஸ்லோகங்களில் தெளிவு பெறும். ஆன்மாவின் உண்மை நிலை ஆன்மீகமயமானது என்பதால் அது கொல்லப்படக்கூடியதன்று. கொல்லப்படுவது அல்லது கொல்லப்படுவதாக நினைக்கப்படுவது உடல் மட்டுமே. இருப்பினும் இக்கருத்து உடலை கொல்வதை எவ்விதத்திலும் அங்கீகரிக்கவில்லை. மாஹிம் சியாத் சர்வபூதானி, எவருக்கும் ஒருபோதும் தீங்கு செய்யாதே என்பது வேத வாக்கியம். ஆன்மா அழிவதில்லை என்ற கருத்து மிருகவதையை ஊக்குவிப்பதும் அல்ல. அதிகாரமின்றி கொலை செய்வது வெறுக்கத்தக்கதும் நாட்டின் சட்டத்தாலும் கடவுளின் சட்டத்தாலும் தண்டனைக்கு உரியதும் ஆகும். அர்ஜுனனோ தர்மத்தின் அடிப்படையில் போரில் ஈடுபட்டுள்ளான், மனம் போன போக்கில் அல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்ன கொடுத்துருக்கு, இதே தான் திரும்பி ஆத்மாவை பத்தி தான் ஃபுல் சாப்டர் அதுதான். அப்ப இதுல என்ன கொடுத்துருக்கு, நீ நினைக்கிற போல ஒரு ஆள் இறந்துட்டானாக்கா அந்த ஆள் போயாச்சு, ஆத்மா படி அந்த உடம்புதான் போறது, ஆத்மா வந்து அதுக்கு இது கிடையாது. அதை வந்து கொல்லப்படுவதோ கொலை செய்யப்படுவதோ அந்த மாதிரி கிடையாது, அது எப்பவுமே நித்தியமா இருக்கு. அப்புறம் வந்து அதனால இப்ப ஆத்மா அழிவதில்லைன்னு சொல்லிட்டு அவரோட மிருகவதையெல்லாம் வந்து ஊக்குவிக்கிறோம் அப்படின்னு அர்த்தமா இல்லை. அந்த மாதிரி மிருகவதையெல்லாம் பண்ணினோம்னா, மிருகத்தை வதம் பண்ணினோம்னா கண்டிப்பா வந்து சட்டத்துல அது இட் இஸ் நாட் கிவன், அப்ப யூ வில் பி பனிஷ்ட். கடவுளின் சட்டமாகட்டும், இது நம்ம இருக்கிற பௌதிக உலகங்கள்ல அதுலயும் சரி, அனிமல் ஸ்லாட்டர் பண்ணினா இட் வில் பி அன் ஆஃபென்ஸ், தண்டனைக்கு உரியவதாகும். அர்ஜுனனோ தர்மத்தின் அடிப்படையில் தான் போரிடுறான். அவனும் வந்து இப்ப போரிடுறது எதுக்காக, உடம்ப வந்து அவள் வந்து கொலை பண்றான்னு அந்த எண்ணத்துல அது அவன் பண்றது கிடையாது. பட் தர்மம், இப்போ தர்மத்துல அதனால அவர் பண்றதுனால அவன் இது பழி அவன் மேல வராது. அவன் மனம் போன போக்குல அவன் வந்து சண்டை போட போல. he was called for to do war, இல்லையா? சோ அதனால அவர் பண்றார். அண்ட் கிருஷ்ணரும் இருக்கார் கூட. கிருஷ்ணர் சொல்ற நீ பண்ணுன்னு சொல்லும் போது தைரியமா நீ பண்ணலாம். ஓகே, ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நா ஜாயதே ஹரியதே வா கதாசித் ந அயம் பூத்வா பவிதா வா ந பூய அஜ நித்ய சாஸ்வத அயம் பூரண ஹன்யதே. பூரண இல்ல மாதாஜி, புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே சரீரே. நானாக்கா நாட். ஓகே, இது ஒண்ணு புரிஞ்சு வச்சுக்கோ. அப்புறம் சர்ச்னு ஒரு நிறைய இடத்துல சவர், இதுல இல்ல. சர்னா அண்ட் மற்றும் அந்த மாதிரி. நானாக்கா நோ. இப்ப ந ஹன்யதே வெட்டப்படுவதும் இல்லை, இது இறந்து போன அது படிக்கலாம். ஆத்மாவிற்கு எக்காலத்திலும் மொழிபெயர்ப்பு. ஆத்மாவிற்கு எக்காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. அவன் தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. அவன் பெறப்பட்டவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன்,
மிக பழமையானவன். உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவதில்லை. பொருளுரை. பரமாத்மாவின் சிறிய அணு போன்ற நுண்ணிய பகுதியும் குணத்தால் அவரை போன்றதே. உடல் மாற்றமடைகின்றது, ஜீவாத்மாவோ மாற்றமடைவதில்லை. சில சமயங்களில் ஆத்மா நிலையானது கூடஸ்தத என்று அழைக்கப்படுகின்றது. உடல் 6 விதமான மாற்றங்களுக்கு உட்பட்டது. தாயின் உடலில் உள்ள கருப்பையில் இருந்து அது பிறவி எடுத்து சில காலம் தங்கி வளர்ந்து சில பலன்களை உற்பத்தி செய்து படிப்படியாக தேய்ந்து கடைசியில் உணர்வற்று மறைந்து போகின்றது. இருப்பினும் ஆத்மா இத்தகைய மாற்றங்களுக்கு உட்படுவதில்லை. ஆத்மா பிறப்பது கிடையாது. இருப்பினும் அவன் உடலை ஏற்பதால் அவ்வுடல் பிறக்கின்றது. ஆத்மா அங்கே பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. பிறப்புள்ள எதற்கும் மரணமும் உண்டு. ஆத்மா பிறப்பற்றவன் என்பதால் அவனுக்கு இறந்த நிகழ் எதிர்காலங்களும் கிடையாது. அவன் நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன். அதாவது அவன் தோன்றியதாக நாம் சரித்திரத்தில் எங்கும் காண முடியாது. ஆனால் உடல் சார்ந்த எண்ணத்தில் மூழ்கியுள்ள மக்கள் ஆத்மாவிற்கு பிறப்பு மற்றும் வரலாற்றினை கேட்கின்றனர். உடல் முதுமையடைவதைப் போல ஆத்மா ஒருபோதும் முதுமையடைவதில்லை. எனவேதான் முதியோன் என்று அழைக்கப்படுவனும் கூட தனது குழந்தை பருவம் அல்லது இளமையில் இருந்த அதே உணர்வை உணர்கின்றான். உடலின் மாற்றங்கள் ஆத்மாவை பார்ப்பதில்லை. ஒரு மரத்தை போன்றோ பாதிப்பதில்லை. உடலின் பாதிப்பதில்லை. ஒரு மரத்தை போன்றோ மற்ற எந்த ஜடப்பொருளை போன்றோ ஆத்மா சீரழிவதில்லை. ஆத்மாவினால் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களும் கிடையாது. உடலின் உற்பத்தி பொருட்களான குழந்தைகள் வெவ்வேறு ஆத்மாக்களே. உடலின் ஏற்றுக்கொண்டுள்ளதால் ஒரு குறிப்பிட்ட மனிதனின் குழந்தைகளாக தோன்றுகின்றனர். ஆத்மா இருப்பதால் தான் உடல் வளர்கின்றது. ஆனால் ஆத்மாவிற்கு சந்ததியோ மாற்றதோ இல்லவே இல்லை. எனவே ஆத்மா உடலின் 6 வித மாற்றங்களில் இருந்து விடுபட்டதாகும். கட உபநிஷதம் 1.2.18 இதே போன்ற ஒரு செய்யுளை காண்கின்றோம். நா ஜாயதே மரிதே வா விபஷின் நாயம் புதஷின் நா பாபுவ கச்சித் அஜோ நித்ய சாஸ்வதோ அயம் புராணோ நா கன்யதே கன்யமானோ சரீரே. இதன் பொருளும் விளக்கமும் கீதையில் உள்ளதை போன்றதே ஆகும். அறிவு நிரம்பியவனும் என்னும் பொருள்படக்கூடிய விபஷித் என்னும் ஒரு சொல் மட்டுமே இங்கு விசேஷமாக சேர்க்கப்பட்டுள்ளது. ஆத்மா எப்போதும் அறிவும் உணர்வும் நிரம்பியவன். எனவே உணர்வே ஆத்மாவின் அறிகுறியாகும். இதயத்தினுள் அமைந்துள்ள ஆத்மாவை ஒருவனால் காண முடியாவிட்டாலும் உணர்வு இருப்பதன் மூலமாக ஆத்மா இருப்பதை எளிமையாக புரிந்து கொள்ளலாம். சில சமயம் மேக கூட்டத்தாலோ வேறு ஏதேனும் காரணத்தினாலோ வானில் இருக்கும் சூரியனை நம்மால் காண முடிவதில்லை. இருப்பினும் அதன் ஒளி எப்போதும் இருப்பதால் அது பகல் நேரம் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். விடியற்காலையில் வானில் இருப்பதை நாம் சற்று ஒளி தோன்றியவுடன் சூரியன் வானில் இருப்பதை நாம் உணர்கிறோம். அதுபோல எல்லா உடல்களிலும் மனிதனோ மிருகமோ ஏதாவது ஒரு வகையில் உணர்வு காணப்படுவதால் ஆத்மாவின் இந்த உணர்வு பரமனின் உணர்விலிருந்து வேறுபட்டது. ஏனெனில் பரமனின் உன்னத உணர்வு இறந்த நிகழ் மற்றும் எதிர்காலத்தை பற்றிய பூரண அறிவுடையதாகும். தனி ஜீவாத்மாவின் உணர்வு மறதியுடையது. அவன் தனது உண்மையான இயற்கையை மறந்திருக்கும் போது கிருஷ்ணரின் உயர்ந்த உபதேசங்களில் இருந்தும் தெளிவும் அறிவும் பெறுகின்றான். ஆனால் கிருஷ்ணர் அத்தகைய மறதியுள்ள ஆத்மா அல்ல. அவர் மறதியுடையவராக இருந்தால் கீதையில் உள்ள அவரது அறிவுரைகள் பயனற்றதாகும். ஆத்மா இருவகைப்படும். ஒன்று நுண்ணிய துகள்களை போன்ற ஆத்மா, அணு ஆத்மா. மற்றது பரமாத்மா, விபு ஆத்மா. இதுவும் பின்வருமாறு கட உபனிஷத்தில் 1.2.20 உறுதி செய்யப்பட்டுள்ளது. அனனோர் அணியான் மகதோ மகியான் மாதாஜி அனோரணியான் மகதோ மகியான் ஆத்மாஸ்ய ஜந்தோர் நிகத்யோ குயாயாம் தம்
தம் அக்ரது பஷ்யதி வித ஷோஹோ தாது பிரதாஷ்டாம் மஹி பததி பிரசாதான் மஹிமானம் ஆத்மன. பரமாத்மா அணு ஆத்மா ஜீவாத்மா இருவருமே உடல் எனப்படும் ஒரே மரத்தில் ஒரே இதயத்தில் தான் வசிக்கின்றனர். எல்லா ஜட ஆசைகளில் இருந்தும் கவலைகளில் இருந்தும் விடுபட்டவன் மட்டுமே பரமாத்மாவின் கருணையால் ஆத்மாவின் புகழை புரிந்து கொள்ள முடியும். பின்வரும் அத்தியாயங்களில் விளக்கப்படுவதை போல கிருஷ்ணரே பரமாத்மாவுக்கு மூலமாவார். அணு ஆத்மாவான அர்ஜுனன் தன் உண்மையை இயல்பை மறந்த நிலையில் உள்ளான். எனவே கிருஷ்ணராலோ அவரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியாலோ ஆன்மீக குருவாலோ அவன் தெளிவடைய வேண்டும். ஹரே கிருஷ்ண மதாஜி. பெரிய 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 பர்பட்டா இருக்கு இல்லையா, தெரிஞ்ச விஷயம் தான். இதுதான் இவ்வளவு பெரிய பர்பட்டா எழுதியிருக்காரு வந்து படிக்கதானே மாணவன். சோ இதுதான் இது வந்து எப்படி ஆத்மா எப்படி எல்லாம் அதோட இல்ல கேரக்டரிஸ்டிக். ஏன்னா இந்த ஸ்லோகமா இப்படிதான் ஆத்மா வந்து எப்படி இல்லை ஜாயத்தை பிறப்பில்லை இறப்பில்லை அப்புறம் அல்லது எக்காலத்திலும் அது இறந்த காலத்தையும் இருந்திருக்கு, நிகழ்காலத்தையும் இருக்கும், எதிர்காலத்தையும் இருக்கும், எப்பொழுதும் உள்ளதுதான். அப்புறம் அதெல்லாம் தான் போட்டிருக்கு பவிதா தோன்றது அதெல்லாம். அப்புறம் வேற என்னது அது எப்போ அதேதான் ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கான். அப்புறம் தனது குழந்தை பருவம் உடம்பு எப்படி மாறிண்டே வரும். குழந்தை பருவத்து ஒரு டைப் ஆஃப் பாடி இருந்தது, அப்புறம் இளமை பருவத்து ஒரு பாடி, அப்புறம் வயசாகும் போது ஒரு பாடி மாறிண்டே இருக்கும். நம்மளோட உடல் மாறிட்டு இருக்கும். ஆனா உடலில் உள்ள மாற்றங்கள் ஆத்மாவே பாதிக்கிறது இல்லை. ஆத்மா எப்பவும் ஒரே சைஸா தான் இருக்கும். அப்புறம் இந்த உடல் அழிந்து உடல்ல இருந்து வெளிப்பட்டு இந்த உடல் அழிந்து விடேன்னா அதோட அவ்வளவு பவர். இந்த ஃபுல் உடலுக்கு அது வந்து இயங்கறதுக்குள்ள சக்தி அதுல இருந்து தான் கிடைக்குது. அந்த ஆத்மாவோட இவ்வளவு சின்ன அந்த பேட்டரி, ஒரு பெரிய கார் இருக்கும், பேட்டரி ஆபரேட்டட் கார்னா குழந்தை விளையாடுவாள், அதுக்குள்ள பேட்டரி சின்னதா இருக்கும். ஆனா அதை வச்சு ரிமோட்டை வச்சு இப்படி இப்படி குழந்தை விளையாடுவா. ஸோ அது போல பகவானோட பரமாத்மா நம்ம ஹிருதயத்துக்குள்ளே தான் இருக்கார். அதுவும் இங்க போட்டிருக்கு. ஆத்மாவும் சரி பரமாத்மாவும் சரி ரெண்டு பேரும் இருக்கார். ரெண்டு பேரோட பவர்ல தான் நம்ம உடலே இயங்குறது. இந்த மோமெண்ட் இந்த ஆத்மா வெளியே போயாச்சுனாக்கா சோ இது சூக்ஷ்ம சரீரத்தோட வெளியில் போயிடுச்சுனாக்க நம்ம இந்த பாடியால ஒண்ணும் பண்ண முடியாது. இது இந்த உண்மையை வந்து அர்ஜுனன் அறியணும். அது எப்படி அறிவான்? ஒரு கிருஷ்ணராலோ அல்ல அங்கீகரப்பட்ட ஆன்மீக குருவாலோ அவன் வந்து தெளிவடைய வேண்டும். இங்க கிருஷ்ணர் வந்து அவரே தான் ஆன்மீக குரு, அவரே தான் பகவான், அவரை அர்ஜுனனுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ராஜேஷ் படிங்க. வேதா விநாசினம் நித்யம் யயேன மஜம் அவ்யயம் கதம் ச புருஷ பாத்தகம் பாதயதி கந்திகம். மொழிபெயர்ப்பு. பார்த்தனே ஆத்மா அழிவற்றவன், நித்தியமானவன், பிறப்பற்றவன், மாற்றமில்லாதவன் என்பதை எவன் ஒருவன் அறிந்துள்ளானோ அவன் கொல்வதோ கொலை செய்ய காரணமாவதோ எப்படி? பொருளுரை. ஒவ்வொரு பொருளுக்கும் அதன் பக்குவமான உபயோகம் உண்டு. பூரண அறிவில் நிலை பெற்றவன் எதை எங்கு உபயோகிப்பதில் அதன் தகுந்த உபயோகம் கிடைக்கும் என்பதை அறிவான். அதுபோல வன்முறைக்கும் ஒரு உபயோகம் உண்டு. வன்முறையை எப்படி உபயோகப்படுத்துவது என்பது அறிவுடைய நபரை பொறுத்தது. நீதிபதி கொலை குற்றம் செய்தவனுக்கு மரண தண்டனை விதித்தாலும் அவரை குறை கூற முடியாது. ஏனெனில் அவர் நீதி நெறிகளின் அடிப்படையிலான குற்றவாளியின் மீது வன்முறையை உபயோகித்தார். மனித சமுதாயத்தின் சட்ட புத்தகமான சம்ஹிதையில் கொலை செய்வதனுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அப்போதுதான் அவன் தான் செய்த மாபெரும் பாவத்திற்கு மறுபிறவியில் துன்புற மாட்டான். எனவே கொலையாளியை மன்னர் தூக்கிலிடுவது நன்மை தரும் செயலே. அதுபோலவே போர் புரிவதற்கான கட்டளை கிருஷ்ணனார் இடப்படும் போது அத்தகு வன்முறை உன்னத நீதிக்காகவே என்று நாம் முடிவு செய்ய வேண்டும். கிருஷ்ணருக்காக போர் புரிவதன் மூலம் இழைக்கப்படும் வன்முறையே அல்ல. ஏனெனில் மனிதன் ஆத்மா எந்த சூழ்நிலையிலும் கொல்லப்பட முடியாதவன். மேலும் நீதியை காப்பதற்காக வன்முறையை அனுமதிக்கப்படுகிறது. இதனை நன்கறிந்த அர்ஜுனன் கிருஷ்ணரின் அறிவுரையை பின்பற்றியாக வேண்டும். அறுவை சிகிச்சையானது நோயாளியை கொல்வதற்காக அல்ல, குணப்படுவதற்காகவே. எனவே அர்ஜுனனால் கிருஷ்ணனின் கட்டளைப்படி நடைபெறும் இப்போ முழு அறிவுடன் நடக்கப் போவதால் எவ்வித பாவ விளைவுகள் இதில் சாத்தியமில்லை. ஹரே கிருஷ்ணா. இது யாரு இது நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ ஒருத்தர் கொலை பண்றோம் அப்படின்னாக்கா என்னது நீ ஒரு நீதிபதியோட கொடுத்திருக்க எக்ஸாம்பிள், ஒரு டாக்டரோட எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கா. உங்களுக்கு இந்த கொஸ்டின் வந்தா வரலாம், என்ன மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கா பர்பட்ல பிரபுபாதர் எந்த எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்கன்னா ஒரு நீதிபதியோட எக்ஸாம்பிள். அவர் வந்து குற்றவாளியை வந்து இதுல தண்டிக்கிறார். அவர் பண்ண கெட்ட காரியத்துக்கு தண்டிச்சு அவனுக்கு வந்து கொலை
என்னது இது அதுக்கு என்ன சொல்லுவா, கொலை என்னது மரண தண்டனை விதித்தார் அப்படின்னா அவர் என்ன கொலையாளி ஆயிடுவாரா? இல்லை. அவர் அவன் பண்ணின அந்த வேலைக்கு அவர் வந்து நீதிபதியா இருக்கிறதுனால அவர் வேலை அது பண்ணணும் அப்படின்னு. அதே போல மிலிட்டரி வாழ அந்த பார்டர்ல நிக்கிறான். சோ இந்த எல்லாம் போர் எல்லாம் இல்லைன்னா எல்லாம் பண்ணிட்டு இருப்பா. ஏன்னா அங்க அப்படியே இருக்காங்க அவங்க ரொம்ப நாளா இருக்கும்போது ஒரு இது வரும் இல்லையா, ஒரு அக்வைண்டன்ஸ் வந்து இப்படி இருக்க அப்படி இப்படி எல்லாம் பேசுவா. வேணா டீ எல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பா, சாப்பாடு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவா, எல்லாம் கரெக்ட் தான். ஆனா போர்னு வந்தாச்சுன்னா என்ன பண்ணுவா, அந்த ஆளையே கொல்லறதுக்கு தயங்க மாட்டான். அவனும் என்னது அவனோட கண்ட்ரியை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு அவன் ஹெசிடேட் பண்ண மாட்டான். இவனை கொல்லறதுக்கு இவனும் அப்படிதான் பண்ணுவான். கண்ட்ரிக்கு வேண்டி அவன் இருக்கிறாங்க. சோ அதே போல டாக்டர் கையில ஒரு கத்தி இருக்கு. அந்த கத்தியை வச்சு அவன் வேணும்னு கீறானா? இல்ல, அதுக்குள்ள ஒரு கட்டி இருக்கும், அதை எடுக்கிறது தான். சோ அவாவா தொழில் பிரகாரம் நல்லதுதான் பண்ண போறா. அதே போல இங்க அர்ஜுனனுக்கு என்ன சொல்றேன்னா, நான் சொல்றேன் ஏன்னா இது வந்து நம்ம அந்த இக்கட்டுல வந்தாச்சு. இதை போர் புரியதான் வேணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி பேசி பார்த்து சமரசம் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அப்பெல்லாம் அவன் வந்து ஒத்துக்கலை, துரியோதனை ஒத்துக்கலை. அதனாலதான் போர் புரியணும். அந்த இது வந்தப்புறம் நீ வந்து இதெல்லாம் திங்க் பண்றது, அவனை கொன்னுடுவேனே அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்க கூடாது, அந்த மாதிரி நினைக்க கூடாது. எனவே அர்ஜுனலா கிருஷ்ணரின் கட்டளைப்படி நான் சொல்றேன், அதெல்லாம் நீ பண்ண. நீதிபதி எப்படி அவரோட கட்டளை இடுறார், அப்போ அதுவும் வந்து கொலை ஆகாது. மருத்துவர் வந்து கத்தியை எடுக்கிற கத்தியால அதை கீறி எடுக்கிறார். அவரும் வந்து கொலை பண்றது கிடையாது. அவரோட கையாலையும் ஆக்சிடென்ட்லி த பர்சன் மேட் ஆக்சிடென்ட் இல்ல, அவர் இறந்து போயிட்டார், ஒரு நோயாளி இறந்து போயிட்டார்னு அவர் கொலையாளி ஆயிடுவாரா? இல்ல, he will not be considered as கொலையாளி. இப்போ ஒரு முழு அறிவுடன் நடக்க போவதால் எவ்வித பாவ விளைவுகளுக்கும் இதில் சாத்தியமில்லை. இல்ல ஆத்மாதான் வரும் செகண்ட் சாப்டர்ல. அடுத்தது ரமேஷ் பிரபுஜி ஆத்துக்கு வந்துட்டடா, வீட்டுக்கு வந்துட்டடா? நெட்வொர்க் சரியா இருக்கா? இல்ல மாதாஜி, நான் வந்து இந்த ஜேஇ எக்ஸாம் இதுல இருக்கேங்க. நான் ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். ஜேஇ எக்ஸாம்ல இருக்கனால கொஞ்சம் டவர் ப்ராப்ளம். ஓகே ஓகே. சாந்தி மாதாஜி படிச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசாம்சி ஜீரணானி யதா யதா விகாய நவானி கிருஷ்ணகாதி நரோ. கிருஷ்ணாதி மாதாஜி, கிருஷ்ணா இல்ல கிருண்ணாதி. வாசாம்சி ஜீர்ணானி யதா விகாய நவானி கிருஷ்ணகாதி நரோபராணி ததா ஷரீராணி விகாய ஜீரணான்ய அந்யானி சம்யாதி. மாதாஜி இங்க என்ன படிக்கணும்னா ஜீர்ணானி, இங்க அப்படி போட்டுருந்தோம். ஜீர்ணானி அந்யாதி நவானி தேஹி. ததா ஷரீராணி விகாய ஜீர்ணான்ய அந்யானி சம்யாதி நவானி தேஹி. பழைய ஆடைகளை நீங்க உங்க புக்ல பார்த்து படிக்கிற இல்லையா, அங்க நீ போட்டுடுங்கன்னு. இங்க எல்லாம் நீன்னு இருக்கு இல்லையா, சாரி இங்க நான் புக்ல பார்த்து படிக்கிறேன் மாதாஜி. அந்த புக்ல ஜீர்ணா போட்டுட்டு அந்யானி இப்படி அது படிக்கிறதுக்கு ஜீர்ணானி அந்யானி அந்த இன் எல்லாம் எடுத்துட்டு அங்க போட்டுடுங்க. இங்க வந்து பழைய ஆடைகளை புறக்கணித்து புதிய ஆடைகளை ஒருவன் அணிவதை போன்றே பழைய உபயோகமற்ற உடல்களை நீக்கி புதிய உடல்களை ஆத்மா ஏற்கின்றது. பொருளுரை: தனிப்பட்ட அணு ஆத்மாவின் உடல் மாற்றம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மையாகும். இதயத்திலிருந்து வரும் சக்தியின் உற்பத்தி ஸ்தானத்தை விளக்க இயலாத போதிலும் ஆத்மா இருப்பதை நம்பாதவர்களான நவீன விஞ்ஞானிகளும் கூட குழந்தை பருவத்திலிருந்து மாணவ பருவத்திற்கும், மாணவ பருவத்திலிருந்து இளமைக்கும், இளமையிலிருந்து முதுமைக்கும் உடல் தொடர்ந்து மாறுவதை ஏற்க வேண்டியுள்ளது. முதுமைக்கு பின் இந்த மாற்றம் வேறு ஒரு உடலுக்கு மாற்றப்படுகின்றது. இது முன்னரே வேறொரு ஸ்லோகத்தில் 2.13 விளக்கப்பட்டது. தனிப்பட்ட அணு ஆத்மா மற்றொரு உடலுக்கு மாற்றமடைவது பரமாத்மாவின் கருணையாலேயே சாத்தியமாகிறது. ஒரு நண்பன் மற்றொரு நண்பனின் விருப்பங்களை பூர்த்தி செய்வதை போல பரமாத்மா அணு ஆத்மாவின் விருப்பங்களை பூர்த்தி செய்கிறார். முண்டக உபனிஷத், ஸ்வேதாஷ் வதர உபனிஷத் போன்ற வேத நூல்கள் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் ஒரே மரத்தில் அமர்ந்திருக்கும் இரு தோழ பறவைகளுக்கு ஒப்பிடுகின்றன. அப்பறவைகளில் ஒன்று தனி அணு ஆத்மா மரத்தின் கனிகளை உண்கின்றது. மற்றதோ கிருஷ்ணர் தனது தோழனை வெறுமே நோக்கி கொண்டிருக்கின்றது. குணத்தால் ஒரே மாதிரியான இவ்விரண்டு பறவைகளில் ஒரு பறவை ஜடவுடல் எனும் மரத்தின் பழங்களால் கவரப்பட்டுள்ளது. மற்ற பறவையோ தனது நண்பனின் செயல்களை வெறுமே நோக்கி கொண்டுள்ளது. கிருஷ்ணர் சாட்சி பறவை, அர்ஜுனன் உண்ணும் பறவை. அவர்கள் நண்பர்களே என்ற போதிலும் அவர்களில் ஒருவர் எஜமானரும் மற்றவர் சேவகனும் ஆவார். இந்த உறவினை அணு ஆத்மா மறந்து விடுவதே மரம் விட்டு மரம் அல்லது உடல் விட்டு உடல் என்று அவன் தனது நிலையை மாற்றிக் கொள்வதற்கு காரணமாகிறது. ஜீவ பறவை ஜட உடல் என்னும் மரத்தில் மிகவும் கடினமாக போராடி கொண்டுள்ளான்.
எனினும் அறிவுரைகளை பெறும் நோக்கத்துடன் தானே முன்வந்து கிருஷ்ணரிடம் சரணடைந்த அர்ஜுனனைப் போல தொண்டனான ஜீவ பறவை தனக்கு அருகிலுள்ள பறவையை உன்னத ஆன்மீக குருவாக ஏற்கும் போது உடனடியாக எல்லா கவலைகளிலிருந்தும் அவன் விடுபடுகின்றான். முண்டக உபனிஷத் 3.1.2, ஸ்வேதாஷ் வதர உபனிஷத் 4.7 இரண்டுமே இதை உறுதிப்படுத்துகின்றன. சமானே விருஷே புருஷோ நிமக்னோ நீஷயா சோத்சதி முஹ்யமானக ஜுஷ்டம் யதா பஷ்யத் யன்யம் ஈஷம் அஸ்ய மகிமானம் இதி வீத சோகக. இரு பறவைகளும் ஒரே மரத்தில் இருப்பினும் உண்ணும் பறவை மரத்தின் பழங்களை அனுபவிப்பவன் என்பதால் கவலையாலும் ஏக்கத்தாலும் பிடிக்கப்பட்டுள்ளான். ஆயினும் பகவானான தன் நண்பனை நோக்கி ஏதாவது ஒரு வகையில் தனது முகத்தை திருப்பி அவரது புகழை புரிந்து கொண்டால் துக்கத்தில் உள்ள இப்பறவை உடனே எல்லா கவலைகளிலிருந்தும் விடுபடுகின்றது. தனது நித்திய நண்பனான கிருஷ்ணரை நோக்கி இப்போது முகம் திரும்பியுள்ள அர்ஜுனன் அவரிடமிருந்து பகவத்கீதையை புரிந்து கொண்டு வருகிறான். இப்படியாக கிருஷ்ணரிடமிருந்து கேட்பதன் மூலம் அவரது உன்னத பெருமைகளை அறிந்து கவலையிலிருந்து விடுபட முடியும். வயதான பாட்டனார் மற்றும் ஆசிரியரின் உடல் மாற்றத்திற்காக கவலைப்பட வேண்டாம் என அர்ஜுனன் இங்கு பகவானால் அறிவுறுத்தப்படுகிறான். அவர்களது உடல்கள் அறப்போரில் கொல்லப்படுவதால் பற்பல பிறவிகளில் செய்த செயல்களின் விளைவுகளில் இருந்து அவர்கள் உடனேயே தூய்மை பெறுவர். எனவே அர்ஜுனன் மகிழ்ச்சி அடையவே வேண்டும். யாகத்திலோ அறப்போரிலோ தனது வாழ்வை இழப்பவர் உடல் சார்ந்த விளைவுகளில் இருந்து விடுபட்டு உடனேயே உயர் வாழ்விற்கு ஏற்றம் பெறுகின்றனர். எனவே அர்ஜுனனின் கவலைக்கு காரணமே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கா? 2 பறவை. இதுவும் வரும் உங்களுக்கு வேற என்ன எக்ஸாம்பிள் இருக்கு? அப்போ ஒரு பறவை, அந்த ஜீவாத்மா எப்படி, அந்த பறவை ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அது படப்படான்னு அது ஆக்ஷன் பண்ண, நம்ம இப்படித்தானே இருக்கோம் இல்லையா? ஒரு ஆக்ஷன் பண்ணாம நம்மளால இருக்கவே முடியாது. அப்போ அந்த ஆக்ஷன் எப்படி பண்றோம்? அந்த உள்ள ஜீவன் தான் நம்மள ஜீவாத்மா தான் நம்மள பண்ண வைக்கிறது. காதால கேட்க வைக்கிறது, கண்ணால பார்க்க வைக்கிறது, கை காலை எல்லாமே உள்ள இயங்குறது எல்லாமே அந்த ஜீவாத்மா. அந்த காரணம் தான். ஆனா பக்கத்துல வேற ஒரு பறவை இருக்கு. அது என்னது? பரமாத்மா. அது சாட்சியா உட்கார்ந்துட்டு இருக்கு. நம்ம என்ன மனசால என்ன எதிர்பார்க்கிறோமோ அதுக்கு ஓகே, அது அதோட சாங்ஷனோட நடக்கும். அவ்வளவுதான். அவ கெட்ட செயல் பண்றான்னு அது எப்படி பகவான் பொறுத்துக்கிறா அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஏன்னா ஒருத்தன் கொலை கொள்ளையெல்லாம் பண்றான், தெரியும் அவனும் தப்பு வழியில் பண்றான்னு அவனுக்கே தெரியும். இருந்தாலும் அவன் பண்றான்னு ஏதோ பயத்தப்படுப்போ சம்திங் கேரக்டர் அந்த மாதிரி ஆனதுனால பண்றானோ அந்த மாதிரி பண்றான். அப்ப எப்படி பகவான் எஸ் சொல்றான்னா, பகவான் கை பிடிச்செல்லாம் நிறுத்தி நீ பண்ணாதே, இது தப்பு வழின்னு சொல்லவே வேண்டாம். பண்றவனுக்கே தெரியும். முகமூடியெல்லாம் போட்டுப்பான், ராத்திரி தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவான். ஏன்னா அவனுக்கு தெரியும் பகல்ல பண்ண என்ன பிடிப்பட்டுடுவேன். இப்போ முகமூடி, எனக்கு முகமூடி யாரும் என்ன ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடாது. தப்பு தெரிஞ்சுட்டே தான் பண்றான். அப்ப எந்த பகவான் தடுக்கணும்? தெரிஞ்சுட்டே பண்ணும்போது நீ அனுபவிக்கத்தான் வேணும். அப்ப அந்த பகவான் என்னது உள்ள பரமாத்மாவா இருந்து ஒரு சாட்சியா இருந்தது. ஒரு எஸ் ஐ எம் சாட்சி, நீ பண்றதுக்கு எல்லாத்துக்கும் நான் சாட்சியா இருக்கேன், அந்த மாதிரி உள்ள உட்கார்ந்து இருக்காரு. சோ இது ஒரு கொஸ்டின் டெஃபினட்டா வரும். ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒரே மரத்தில் அமர்ந்திருக்கும் இரு தோழ பறவைகளுக்கு ஒப்பிடப்படுகின்றன. அது ஒண்ணு இருக்கும் இதுல. அது ஸ்வேதேஸ்வரால கொடுத்திருக்கு அகெயின். அப்புறம் அந்த இது புரிந்து கொண்டால் என்னது, அப்போ நம்ம மனுஷால என்ன பண்ணோம்? நமக்கு ஒரு ப்ராப்ளம் பகவானை நோக்கி நம்ம இது பார்த்து பகவானோட என்னெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குன்னு கேட்டுக்கணும். இப்ப நம்ம வீட்டுல ஏதாவது பெரியவா இருந்ததுன்னா பெரியவாட்ட கேட்டுப்போம் இல்லையா? நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கு, ஃபேமிலி ப்ராப்ளம், யார் பெரியவா நம்ம வீட்டுல இருக்கணும் அவளுக்கு ரொம்ப குழம்பு இருக்கு, என்ன பண்ணலாம், இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாம்னு அவ ஒண்ணு சொல்லுவா. சரி நீங்க சொன்ன இல்லையா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அவ சொன்னான்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுப்போம். அதே போல நம்ம என்ன பண்ணோம்னா பகவான் ஆன்மீகத்துல என்ன பண்ணோம்னா பகவானை நோக்கி நம்ம எல்லாம் உன்னோட பாரத்ல உன்னோட இதை வச்சிருக்கேன், நீ டிசைட் பண்ணுப்பா எனக்கு என்ன, அது போல நீ வழி நடத்து, நான் போயிட்டே இருப்பேன். நீ எந்த வழி காட்டுறியோ அந்த வழியில நான் போயிட்டு இருப்பேன். அந்த மாதிரி இருக்கணும். சோ அதனால இப்ப அர்ஜுனனுக்கும் அந்த மாதிரி கிருஷ்ணன் கூட இருக்க. அப்ப அவரை நோக்கி கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ அது போல கேட்டு நடக்கணும். அறப்போரிலோ வாழ்வை இழப்பவர் உடல் சார்ந்தவர்களோ அப்புறம் திரும்பி இப்ப யாரு? சாஸ்வதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவகஹ ந சைனம் க்லேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதக. ஆத்மா எல்லாருமே நல்லா படிக்கிறாள் ஆக்சுவலி. ராஜேஸ்வரி, அஸ்வதா மாதாஜி, ஐஸ்வர்யா மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி கொஞ்சம் ஒரு மாதிரி படிக்கிறாள், ஆனா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. சாந்தி மாதாஜியும் சிவசக்தி மாதாஜி தான் கொஞ்சம் தவிர, ஏன்னா அவங்க வரல, ரெகுலரா வரல இல்லையா? அதனால
இன்னும் 2 கிளாஸ் கரெக்டா வந்துட்டோம்னாக்கா வந்துரும் என்ன மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படி. ஓகே மாதாஜி. மொழிபெயர்ப்பு. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். பொருளுரை. வாள், நெருப்பு, ஆயுதம், மலை. வாள், நெருப்பு ஆயுதம், மலை ஆயுதம், புயல் ஆயுதம் போன்ற பலதரப்பட்ட ஆயுதங்களால் ஆத்மாவை கொல்ல முடியாது. நவீன காலத்தில் உபயோகப்படுத்தப்படும் நெருப்பு ஆயுதங்களை தவிர நிலம், நீர், காற்று, ஆகாயம் மற்றும் பலவற்றினால் உருவாக்கப்பட்ட ஆயுதங்கள் அக்காலத்தில் இருந்தனவென்று தெரிகிறது. நவீன யுகத்தின் அணு ஆயுதங்களும் நெருப்பு ஆயுதங்களாக இனம் பிரிக்கப்படுகின்றன. ஆனால் முந்தைய காலகட்டத்தில் பௌதீக இயற்கையின் பஞ்சபூதங்களின் அனைத்து பொருட்களை கொண்டும் ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டன. நெருப்பு ஆயுதங்கள் நீர் ஆயுதங்களால் எதிர்க்கப்பட்டன. இவற்றை நவீன விஞ்ஞானம் அறியாது. புயல் ஆயுதங்களை பற்றிய அறிவும் நவீன விஞ்ஞானிகளுக்கு கிடையாது. அந்த எல்லா ஆயுதங்களை கொண்டும் எந்த விஞ்ஞான கருவிகளின் மூலமாகவும் ஆத்மாவை துண்டுகளாக வெட்டவோ அழிக்கவோ முடியாது. தனிப்பட்ட ஆத்மா அறியாமையினால் உருவானது என்றும் அதன் பின்னர் மாயையின் சக்தியால் கவரப்பட்டது என்றும் கூறக்கூடிய மாயாவாதியினால் அஃது எவ்வாறு என்பதை விளக்க முடியாது. உன்னத ஆத்மாவிலிருந்து தனிப்பட்ட ஆத்மாக்களை துண்டிப்பது அசாத்தியமானதாகும். உண்மையில் தனிப்பட்ட ஆத்மாக்கள் நித்தியமாகவே உன்னத ஆத்மாவின் பிரிக்கப்பட்ட பகுதிகளாகும். தனிப்பட்ட அணு ஆத்மா நித்தியமாகவே அணு ஆத்மா சனாதன என்பதால் அவர்கள் மாயையின் சக்தியால் கவரப்படக்கூடியவர்கள். இவ்வாறாக அவர்கள் முழுமுதற் கடவுளின் உறவிலிருந்து பிரிந்து விட்டனர். இது நெருப்பு பொறிகள் குணத்தால் நெருப்பினை போல இருந்தாலும் நெருப்பிலிருந்து வெளிப்பட்ட பின்னர் அணைந்து விடுவதை போன்றதாகும். முழுமுதற் கடவுளின் பிரிந்த அம்சங்களாக வராக புராணம் ஆத்மாக்கள் மாதாஜி, அது ஆத்மாக்களையா மாதாஜி? ஆத்மாக்களை வர்ணிக்கின்றது. பகவத்கீதையின் படியும் ஆத்மாவின் தன்மை அதுவே. எனவே மாயையிலிருந்து விடுபட்ட முக்தி பெற்ற நிலையில் கூட ஜீவாத்மா தனது தனித்துவத்தை இழப்பதில்லை. இஃது அர்ஜுனனுக்கு பகவான் அளித்த உபதேசங்களிலிருந்து தெளிவாகின்றது. கிருஷ்ணரிடமிருந்து பெறப்பட்ட ஞானத்தால் அர்ஜுனன் முக்தியடைந்தான் என்ற போதிலும் கிருஷ்ணருடன் அவன் ஒன்றாகிவிடவில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அந்த மாயாவதி பிலாசபில பகவானோட ஒன்றி விடுகிறார் யாரு? ஜீவாத்மா. அது சொல்றது இல்லை. நம்ம we don't follow that principle. நம்ம வந்து எப்பொழுதுமே வந்து நம்ம டிஃப்ரெண்ட், பகவான் டிஃப்ரெண்ட். நம்ம வந்து பஞ்சபூதங்களால் ஆன நம்மளோட உடல் அண்ட் வந்து நம்மளோட வந்து ஆத்மா அந்த இதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன், அணு ஆத்மா. நம்மளோட வந்து கொஞ்சம் சின்ன ஆத்மா. அவர் வந்து பெரிய ஆத்மா, என்னது விபு ஆத்மா. விபுனா அதுவும் ஒரு உங்களுக்கு அணு விபுவோட இதுவும் ஒரு மீனிங் ஏதாவது கேட்பாங்க. ஸோ அது ஒரு இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ் வச்சுக்கலாம். அண்ட் வந்து என்ன, எந்த விஞ்ஞான கருவிகள் மூலமாக ஆத்மாவை இந்த இது ஸ்லோகம் தான். துண்டிக்கப்பட முடியாது, நெருப்பால் எரிக்கப்பட முடியாது, நீரால் நினைக்கப்பட முடியாது. அதுதான் அந்த புக்ஸ் எல்லாம் போட்டுருக்கு. நைனம் சின்னந்தி சஸ்திராணி. ஸோ அதுக்கப்புறம் என்னது, அது அவ்வளவு இது சின்னது அது. எனவே என்னது, மாயையில் இவெல்லாம் மாயாவாதிகள்லாம் ஒரு மாயையில வந்து விடுபட்ட முக்தி பெற்ற நிலையில் ஜீவாத்மா தனது தனித்துவத்தை இழப்பதில்லை. இது அர்ஜுனனுக்கு பகவானுக்கு மனித உபதேசங்களிலிருந்து தெளிவாகின்றன. எஸ். அப்புறம் என்ன போட்டிருக்கு, இம்பார்ட்டன்ட் அணு ஆத்மா. நம்ம இந்த ஆத்மா இஸ் அணு ஆத்மா. அதனால் அவர்கள் மாயை சக்தியால் கவரப்படக்கூடியவர். we are all part and parcel. அதுவும் இம்பார்ட்டண்டா கொடுத்திருக்கு. நித்தியமாக உன்னதும் ஆத்மாவையும் பிரிக்கப்பட்ட பகுதிகளாகும். நம்ம வந்து ஆத்மாக்கள் எப்படி, ஜீவாத்மா பரமாத்மா வந்தவர் தான். நம்ம எல்லாருமே அங்கேருந்து வந்திருக்கோம். குவாலிட்டி சேமா இருக்கும். அதுவும் இனிமேல் அடுத்த இதுல வரும். நம்ம வந்து குவாலிட்டி, ஒரு ஃபயர் இருக்குன்னா ஃபயரோட குவாலிட்டி, அந்த தீ பொறியோட குவாலிட்டி என்னது, சுடும் இல்லையா? அது ஸ்கின்ல பட்டா சுட. ஒரு பட்டாசு வெடிக்கிறோம், அப்படி பட்டாசு கொளுத்துறோம் அப்படின்னா பண்ணும்போது என்ன ஆகும், அந்த நெருப்பும் சரி இல்ல தீ நல்ல இதா எரியுமே, அந்த தீயும் சரி, ரெண்டுமே சூடு. ஹீட் இஸ் குவாலிட்டி சேம். ஆனா ஒன்லி குவான்டிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப கம்மி. அவருக்கு என்னெல்லாம் ஒப்புலன்ஸ் இருக்கோ அதோட ஒரு சின்ன பகுதி நம்ம கிட்ட இருக்கும். அவர் ரொம்ப பியூட்டிஃபுல்லா, அந்த பியூட்டி நம்ம கிட்ட கொஞ்சம் இருக்கும். அவருக்கு நல்ல தைரியம் இருக்கா, நம்ம கிட்ட ஒரு சின்ன தைரியம் இருக்கு. அந்த மாதிரி அவரோட நம்ம வந்து பார்ட் அண்ட் பார்சல் தான். அதுதான் இங்க போட்டிருக்கு. என்ன போட்டிருக்கு இங்க, வேர்டு போட்டிருந்ததே, பிரிந்த அம்சங்கள். நம்ம வந்து முழுமுதற் கடவுளில் பிரிந்த அம்சங்களாக வராக புராணத்துல ஆத்மாக்களை வர்ணிக்கின்றன. சுவியரால் அது மார்க் பண்ணிக்கிறேன். முழுமுதற் கடவுள். எஸ். அடுத்தது
யார் விட்டு போயிட்டா? சாஸ்வதா மாதாஜிக்கு அப்புறம் அந்த மாதாஜி போயிட்டாங்க இல்லையா, சக்தி மாதாஜி. அந்த மாதாஜி போயாச்சு. ஓகே, திரும்பி அப்ப ஐஸ்வர்யா மாதாஜி தான் படி. அதனாலதான் ராஜேஸ்வரி மாதாஜியோட வந்து நான் மியூட் பண்ணிட்டே இருக்கேன். so that you will be in your place. எனக்கு ஆர்டர் தெரியும், நீங்க திரும்பி அன்மியூட் பண்ணிட்டே இருப்பேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி மியூட்லயே இருக்கும். ஐஸ்வர்யா மாதாஜி படிக்கும். அச்சேத்யோயம் அதாஹ்யோயம் அக்லோத்யோ ஷோஷ்ய ஏவச்ச. ஒரு நிமிஷம் நான் படிக்கிறேன், நீங்க ரிப்பீட் பண்ணுங்க. அச்சேத்யோயம் அச்சேத்யோயம் அதாஹ்யோஹ்யம் அதாஹ்யோஹ்யம் அக்லே. ஒரு நிமிஷம், சான்ஸ்கிரிட் எனக்கு தமிழ்லாம் அவ்வளவு கரெக்டா வராது. 224. அச்சேத்யோயம் அதாஹ்யோஹ்யம் அக்லேத்யோஷ்யோ தேஷ்யோ சொல்லிட்டு இல்லையா, அப்ப அஸ்ய ஏவச்ச சர்வகதஸ்தானுர் நித்ய சர்வகதஸ்தானுர் அச்சலோயம் சனாதனஹ. ஜீவாத்மாவை வெட்ட முடியாது, கரைக்க முடியாது, எரிக்கவோ உலர்த்தவோ முடியாது. அவன் நித்தியமானவன், எங்கும் நிறைந்தவன், மாற்ற இயலாதவன், அசைக்க முடியாதவன், நித்தியமாக மாற்றமின்றி இருப்பவன். அணு ஆத்மாவின் ஜீவாத்மாவின் இக்குணங்கள் அனைத்தும் அவன் முழு ஆத்மாவின் பகவானின் நித்தியமான அணு அங்கம் என்பதையும், எவ்வித மாற்றமும் இன்றி அவ்வாறான அணுவாகவே அவன் என்றும் இருக்கிறான் என்பதையும் நிச்சயமாக உறுதி செய்கின்றன. அத்வைத்த கொள்கை இவ்விஷயத்தில் சற்றும் பொருந்தாதது. ஏனெனில் தனி ஆத்மாக்கள் ஒன்றோடொன்று கலந்து விடுவது என்பது ஒருபோதும் நடக்கக்கூடியதன்று. ஜட கலங்கங்களிலிருந்து தூய்மைப்பட்டவுடன் அணு ஆத்மா முழு முதற் கடவுளின் பிரகாசிக்கும் ஒளி கதிர்களில் ஓர் ஆன்மீக பொறியாக வசிக்க விரும்பலாம். ஆனால் அறிவுள்ள ஆன்மாக்கள் பரமபுருஷ பகவானுடன் உறவாடுவதற்காகவே ஆன்மீக கிரகங்களை அடைகின்றனர். கடவுளால் படைக்கப்பட்ட எல்லா இடங்களிலும் ஜீவாத்மாக்கள் நிறைந்திருப்பதால் சர்வகதா எங்கும் நிறைந்தவன் எனும் சொல் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். ஜீவாத்மாக்கள் நிலத்திலும் நீரிலும் காற்றிலும் பூமிக்கு அடியிலும் ஏன் நெருப்பிலும் கூட வாழ்கின்றனர். ஆத்மாக்கள் நெருப்பில் கொல்லப்படுகின்றனர் என்ற நம்பிக்கையை ஏற்க முடியாது. ஏனெனில் ஆத்மா நெருப்பினால் எரிக்கப்பட முடியாதது என்று இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எனவே சூரிய கிரகத்திலும் அங்கு வாழ்வதற்கேற்ற உடலை கொண்ட ஜீவாத்மாக்கள் இருக்கின்றனர் என்பதில் ஐயமேதும் இல்லை. சூரிய கிரகத்தில் உயிர்வாளிகள் இல்லை எனில் சர்வகதா எங்கும் நிறைந்தவன் என்னும் சொல் பொருளற்றதாகிவிடும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த வேர்டு சர்வகதா இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். சர்வகத்தான எல்லா இடத்துலயும் நிறைந்திருக்கு. அவ சூரிய கிரகம் இவ்வளவு வெப்பமா இருக்கேன், அங்க கிட்டக்க போறதுக்குள்ளே நம்ம வந்து அதனால இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணல இல்லையா சயின்டிஸ்ட். ஏன்னா 3 போயிட்டாங்க, இதுக்கு செவ்வாய் கிரகத்துக்கும் போயிட்டாங்க. ஆனா இங்கேயே சூரியனுக்கு போக முடியல. ஏன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி உடல் வந்து அப்படி சுட்டு எரித்து விடும். ஆனா அங்கேயும் உயிர் வாழி இருக்குமா? அங்க இல்லையா? ஏன்னா அது அந்த ஹீட் தாங்கக்கூடிய உயிர் வாழி அங்க இருக்கும். இப்ப போலார் பேர்லாம் நம்ம சொல்றோம், அந்த நார்த் சைட்ல நார்த் டிப்ல அங்கேயும் உயிர் வாழி இருக்கு. ஒரு அனிமல்லாம் பார்க்கலாம். அதே போல பாலைவனத்துல கூட இந்த மாதிரி கேமலுக்கு என்ன சொல்லுவோம், அதுவும் இருக்கு. சோ அந்த மாதிரி இதுக்கு ஏற்ப இந்த சரௌண்டிங்க்கு ஏற்ப ஒரு உயிர் வாழிகள் இருக்கதான் இருக்கு. அது நம்ம கண் கூட இங்க பாக்குறோம். சன்னோட இதுல இருக்கான்னு நமக்கு தெரியாது. ஆனா சர்வகதா அப்படி போட்டிருக்குன்னு அர்த்தம் என்ன? எல்லா இடத்துலயும் நிறைந்திருக்கக்கூடிய இதுதான் ஜீவன். அதேதான் திரும்பி ஜீவாத்மா வெட்ட முடியாது. அதேதான் திரும்பி போட்டிருக்கு. எல்லாம் சேர்ந்த அணு ஆத்மா முழுவதற் கடவுளில் பிரகாசிக்கும் ஒளிக்கதிர்களில் ஒரு ஆன்மீக பொறியாக வசிக்க விரும்பலாம். ஆனால் அறிவுள்ள ஆத்மாக்கள் பரமபுருஷ பகவானிடம் உருவாடுவதற்காக ஆன்மீக கிரகங்களை அடைகின்றனர். சிம்பிள். எஸ், அடுத்தது யாரு? ஜெயந்தி மூர்த்தி மாதாஜி படிக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அயம் உச்சதே தஸ்மாத் ஏவம் மாதா 25
அவ்யக்தோயம் அச்சிந்தியோயம். அவ்யக்தோ அயம் அச்சிந்த அயம் அவிர்கார்ய அயம் உச்சதே தஸ்மாத் ஏவம் விதித்வா ஏனம் ந அனுஷோதிம் அர்ஹசி. வெரி நைஸ். என்ன படிச்சேன். மொழிபெயர்ப்பு. ஆத்மா பார்வைக்கு புலப்படாதவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், மேலும் மாற்ற முடியாதவன் என்று கூறப்படுகிறது. இதனை நன்கறிந்து நீ உடலுக்காக வருத்தப்படக்கூடாது. பொருளுரை. முன்பே கூறியபடி ஆத்மாவின் அளவு நமது பௌதீக கணிதத்தின்படி மிகச் சிறியதாகும். மிகவும் சக்தி வாய்ந்த நுண்பொருள் நோக்கியனாலும் அவனை காண முடியாது. எனவே அவன் பார்வைக்கு புலப்படாதவன் என்று அழைக்கப்பட்டுள்ளான். ஆத்மாவின் இருப்பை பொறுத்தவரை ஸ்ருதி எனப்படும் வேத அறிவின் வாயிலாக அன்றி பரிசோதனை மூலமாக எவராலும் நிரூபிக்க முடியாது. ஆத்மா இருப்பது அனுபவத்தால் உணரப்பட்டாலும் கூட அதனை புரிந்து கொள்வதற்கு வேறு வழி ஏதும் இல்லாததால் வேத உண்மையை நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். உயர் அதிகாரிகள் கூறியதை மட்டும் அடிப்படையாக கொண்டு நாம் பல்வேறு விஷயங்களை ஏற்றுக்கொண்டுள்ளோம். தாயின் அதிகாரத்தின் அடிப்படையில் தந்தையின் இருப்பதை எவராலும் மறுக்க முடியாது. தாயின் அத்தாட்சியை தவிர தந்தை யார் என்பதை தெரிந்து கொள்ள வேறு வழி ஏதும் இல்லை. அதுபோல ஆத்மாவை புரிந்து கொள்வதற்கு வேதங்களை கற்பதை தவிர வேறு வழி கிடையாது. வேறு விதமாக கூறினால் ஆத்மா மனிதன் ஆராய்ச்சிக்கு அறிவிற்கு எட்டாததாகும், அஃது உணர்வுடையதாகும். இந்த உணர்வும் வேத வாக்கே. நாம் இதை ஏற்றாக வேண்டும். உடல் மாற்றமடைவதை போல ஆத்மா மாற்றமடைவது இல்லை. நித்தியமாக மாற்றமில்லாத ஆத்மா எல்லையற்ற பரமாத்மாவுடன் ஒப்பிடுகையில் என்றுமே அணுவாக திகழ்கின்றான். பரமாத்மா எல்லையற்றவர், ஜீவாத்மாவே எல்லைக்கு உட்பட்டவன், மிகச்சிறியவன். எனவே மிகச்சிறிய மாற்றமில்லாத ஜீவாத்மா எல்லையற்ற ஆத்மாவுடன் பரம புருஷ பகவானுடன் ஒருபோதும் சமமாகிவிட முடியாது. ஆத்மாவை பற்றிய கருத்துக்களை ஆணித்தரமாக உறுதிப்படுத்துவதற்காக இக்கொள்கை வேதங்களில் வெவ்வேறு விதத்தில் மீண்டும் மீண்டும் கூறப்பட்டுள்ளது. ஒரு விஷயத்தை தவறின்றி தெளிவாக புரிந்து கொள்வதற்காக அதனை மீண்டும் மீண்டும் உரைப்பது அவசியமாகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு ஸ்லோகத்தையும் திரும்பி திரும்பி இந்த ஆத்மாவை பத்தி என்ன சொல்லிட்டே இருக்கானா, மீண்டும் மீண்டும் அது சொன்னதான் அந்த ஹேமர் பண்ணிதான் நமக்கு புரிய வரும் இல்லையா. அதனால அதே தான் கொடுத்துருக்கு. திரும்பி நெக்ஸ்ட் யாரோ வந்துட்டு போனா சந்திரிகா, மேபி நெக்ஸ்ட் கிளாஸ் 7 மணி. லாஸ்ட் வீக் இருக்குல்லன்னு நினைக்கிறேன். நம்ம கொஞ்சம் 7 மணி வரைக்கும் பார்க்கலாம். யாரோ வந்தா நம்ம போடலாம். 7 மணி வரைக்கும் நம்ம வந்து இன்னும் பாக்கி யாரும் 3 பேர் இருக்கோம் இல்லையா, அவ படிக்க முடிக்கிறோம். ஓகே, இது வந்து பெரிய ஒரு டிஃபரன்ஸ் இல்லை இல்லையா, முன்னாடி ஸ்லோகத்தில் இருக்கும். பல்வேறு விஷயங்களை ஏற்றுக்கொள்ளதான். ஏன்னா இது வந்து ப்ரூவ் பண்ண முடியல. இது ஒன்லி ஸ்ருதி பிரமாணம் தான். நம்ம இப்ப இதை கேட்டது என்னது, ஆத்மாக்கு ஒரு இது கண்ணால தெரிய மாட்டேங்குது. கேன் ஒன்லி ரியலைஸ். இந்துமதி மஞ்சள் இவெல்லாம் வர தொடங்கிடுச்சு. அப்போ வந்து நம்ம வந்து அது புரிஞ்சுக்கதான் வேணும். இது எப்படி புரியுறது? ஒன்லி வேதங்களை கற்றாலே நமக்கு அது வந்து புரிய முடியும். இதெல்லாம் ஸ்ருதி பிரமா அங்க போட்டிருக்கு. இருப்பை ஸ்ருதி எனப்படும் வேத அறிவு. ஸ்ருதினா இந்த காதால கேட்டுதான் நம்ம வந்து அவள்லாம் இதை எழுதியிருக்கா. அப்புறம் ஸ்மிருதினா புக்கு. அந்த புக்குன்னா என்னது, ஓலை ஏடுலாம் எழுதி அது அந்த மாதிரி படிக்கிறது ஸ்மிருதி. இது வந்து காதால பகவானோட அசரீரி மாதிரி இருந்து அந்த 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 டைம்ல அந்த மாதிரி அவளுக்கு வந்து இது இருந்திருக்கு, எனது பவர் இருந்திருக்கு. காது வழியா கேட்டு அவங்க வந்து வேதங்கள்லாம் எழுதியிருக்கா. சோ அதுல வந்து நம்ம நம்பிக்கை வரதான் வேணும். ஏன்னா இது இன்னும் ப்ரூவ் பண்ணலையே, ஆத்மா இருக்குன்னு இன்னும் சயின்டிபிக்கலி இட் இஸ் நாட் பீன் ப்ரூவ்டு. சோ வி ஹேவ் டு பிலீவ் த வேதாஸ். வேதா வந்து அது புரிஞ்சுன்னு அப்புறம் இதை திரும்பி நம்ம வந்து ஜீவாத்மா வந்து கொல்லப்பட முடியாது, அந்த அணு விபு திரும்பி நம்ம வந்து நிறைய ஸ்லோகத்தை சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு விஷயத்தை தவறென்று தெளிவாக புரிந்து கொள்வதற்காக அதனை மீண்டும் மீண்டும் உரைப்பது அவசியமாகிறது. அந்த ஆளு போயிட்டாங்களா இந்துமதி ஒரு நிமிஷம் அவங்ககிட்ட கேட்டுறேன். இந்துமதி மாதாஜி, हरे कृष्णा. इंदुमती माता जी, हरे कृष्णा. ओके, या आपका क्लास है क्या अभी? हाँ, क्लास है. अच्छा है क्या? 7 बजे ना? 7 बजे. ओके, फिर हमको और 5 मिनट दे दो, खत्म करते हैं. ओके, हरे कृष्ण. हरे कृष्ण. या शांति माता जी पढ़िए. हरे कृष्णा. अदसैन्नं नित्यजातं. माता जी शांति माता वेट பண்ணுங்க. ராஜேஸ்வரி மாதா. அதான் மாதாஜி ராஜேஸ்வரி மாதாஜி சொன்ன நீங்க மியூட்ல இருந்தாதான் எனக்கு ஆர்டர் தெரியும் அப்படின்னு. மாதாஜி அன்மியூட் பண்ணி. ஓகே ஓகே. अदसैनं नित्यजातम नित्यं वा मन्ये समरुदं तदापि त्वं महाबाहो नयनं शोसितुमर्हसि. மொழிபெயர்ப்பு. இருப்பினும் ஆத்மா அல்லது வாழ்வின் அறிகுறிகள் எப்போதும் பிறந்து இறந்து கொண்டிருப்பதாக நீ எண்ணினாலும் பலம் பொருந்திய புயங்களை உடையோனே, நீ கவலைப்படுவதற்கு காரணம் ஏதுமில்லை. பொருளுரை.
உடலிற்கு வெளியே ஆத்மாவிற்கு தனிப்பட்ட வாழ்வு இல்லை என்று நம்பக்கூடிய ஏறக்குறைய புத்த மதத்தினரை போன்ற ஒரு வகையான தத்துவவாதிகள் உண்டு. பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையை உபதேசித்த காலகட்டத்திலும் அது போன்ற தத்துவவாதிகள் இருந்தனர் என்றும் லோகாயதிகள் மற்றும் வைபாவழிகள் என்றும் அவர்கள் வைபாஷிகள் என்றும் அவர்கள் அழைக்கப்பட்டார்கள் என்றும் தெரிகிறது. அத்தகு தத்துவவாதிகள் ஜடப்பொருள்களை ஒரு பக்குவமான நிலையை அடையும் போது அவற்றின் கவலையால் உயிரின் அறிகுறிகள் தோன்றுகின்றன என்ற கருத்தை ஏற்றுக்கொண்டிருந்தனர். தற்காலத்தில் ஜட விஞ்ஞானிகளும் ஜட தத்துவவாதிகளும் அவ்வாறே எண்ணுகின்றனர். அவர்களின் கருத்துப்படி அவர்களின் உடல் என்பது சில இயற்பியல் பொருட்களின் கலப்பு பொருள். மேலும் ஒரு காலகட்டத்தில் இந்த இயற்பியல் பொருட்கள் வேதியியல் பொருட்களுடன் இணைக்கும் போது உயிருக்கான அறிகுறிகள் தோன்றுகின்றன. மனித வர்க்கத்தை பற்றிய ஆராய்ச்சிகள் ஆந்த்ரோபாலஜி அனைத்தும் இத்தத்துவத்தை அடிப்படையாக கொண்டவை. அமெரிக்காவில் தற்போது பிரபலமாகி வரும் பற்பல போலி மதங்களும் இத்தத்துவத்தை ஏற்றுள்ளன. பக்தியற்ற நிகிலிச அனைத்து ஆன்மீக இயக்கங்களும் மோசமானவை என்று நம்பக்கூடிய புத்த மதத்தை சேர்ந்தவர்களும் அவ்வாறு எண்ணுகின்றனர். வைபாஷிக தத்துவவாதிகளை போல அர்ஜுனனும் ஆத்மா இருப்பதை நம்பாமல் இருந்தாலும் கவலைப்படுவதற்கு காரணம் ஏதும் இல்லை. இரசாயன பொருட்களின் அழிவிற்காக எவரும் கவலைப்பட்டு கொண்டு தன் கடமையை புறக்கணிக்க மாட்டார்கள். மறுபுறம் எதிரியை வெற்றி காண்பதற்காக நவீன விஞ்ஞானத்தின் அடிப்படையிலான போரிலும் டன் கணக்கில் இரசாயன வரையம் செய்யப்படுகின்றன. வைபாஷிக கொள்கையின்படி உடல் அறியும் போதே ஆத்மா என்றழைக்கப்படும் பொருளும் அழிந்து விடுகின்றது. எனவே அணு ஆத்மா உள்ளது என்ற வேதங்களின் முடிவை என்றாலும் சரி, ஆத்மா என்பதை நம்பாவிட்டாலும் சரி, அர்ஜுனன் கவலைப்பட காரணம் ஏதும் இல்லை. இக்கொள்கையின்படி ஆயிரக்கணக்கான உயிர்வாழிகள் ஜடக்கோள்களிலிருந்து கணந்தோறும் தோன்றி அவ்வாறே அழிந்து வருகின்றன. எனவே இது போன்ற சம்பவத்திற்கு வருந்த தேவையில்லை. மேலும் மறுபிறவி என்ற பிரச்சனை இல்லாததால் பாட்டானாரையும் ஆச்சரியரையும் கொள்வதால் ஏற்படும் பாவ விளைவுகளை எண்ணி வருந்தப்பட வேண்டிய தேவையும் இல்லை. அதே சமயம் அர்ஜுனனை மகாபாகு பலம் பொருந்திய புயங்களை உடையவனே என்று கிண்டலுடன் அழைக்கிறார் கிருஷ்ணர். ஏனெனில் அர்ஜுனன் வேத ஞானத்தை புறக்கணிக்கும் கொள்கையான வைபாஷிகத்தை ஏற்றுக்கொண்டிருந்தனர் அல்ல. சத்திரியன் என்ற நிலையில் அர்ஜுனன் வேத பண்பாட்டை சேர்ந்தவன். அதன் கொள்கையை பின்பற்றுதல் அவனுக்கு இன்றியமையாதது ஆகும். கிருஷ்ணா, இதோட எக்ஸ்பிளனேஷன் வந்து என்ன குவிக் எக்ஸ்பிளனேஷன் பண்ணலாம். ஆனா இப்ப வேண்டாம், கொஞ்சம் இந்த வைபாஷியத்தை இதெல்லாம் நமக்கு சொல்லணும். இப்போட கிளாஸ் ஆரம்பிச்சிடும் இல்லையா? இப்ப நம்ம வந்து குவிட் டுடே. நாளைக்கு ஆரம்பிக்கும் போது சாந்தி மாதாஜி சாஸ்வதா மாதாஜி ஆரம்பிக்கணும். ஓகே, இப்ப நம்ம இது இன்னைக்கு முடிச்சுடலாம். இதோட எக்ஸ்பிளனேஷன் நாளைக்கு கொடுக்குறேன். ஓகே, वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्यो पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंतकोटि वैष्णववृंद की जय, अनंतकोटि भक्त जय, श्रील प्रभु जय जय जय। थैंक यू सो मच. அப்ப நாளைக்கு வந்து ஒரு 5 மணிக்கு முன்னாடி வர முடியுமா எல்லாருக்கும்? 4:30க்கு ஆரம்பிச்சா கூட கொஞ்சம் கரெக்ட்டா இருக்கும். இன்னும் 2 hours இல்லையா? இந்த ஜப்பா பண்றோம் ஒரு மாதாஜி. நான் நாளைக்கு சேலம் போயிடுறேன் மாதாஜி. சாஸ்வதா இருப்பாங்க மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. நானே நாளைக்கு சீனிவாச திருக்கல்யாணத்துக்கு போறேங்க மாதாஜி. சாஸ்வதா இருப்பா. என்னால நாளைக்கு அட்டெண்ட் பண்ண முடியாதுங்க மாதாஜி. ஓகே ஓகே. அப்ப நம்ம வந்து பரவாயில்ல. இப்ப நாளைக்கு யார் இருக்காங்களோ மேனேஜ் பண்ணுவோம். ஓகே. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. प्रभु को मैंने ये करूं. I will quit Prabhu ji, then you will become, I'll make you co-host. Okay, okay, yes. Then you become okay. Hare Krishna, Hare Krishna. Hare Krishna, Hare Krishna. Hare Krishna, Hare Krishna. Yeah, then I'm quitting. Okay, நம்ம எல்லாம் வெளியில வந்துடலாம். Hare Krishna.